17க்கு சொல்லணும், 18 எடுக்கணும் இல்லைங்க மாதாஜி? என்ன மாதாஜி? 17க்கு நீங்க சொல்லணும், 18க்கு எடுக்கணும். 17 வரைக்கும் ஸ்லோகம் மாத்திரம் யாரோ படிச்சிருக்காங்க. Fine, fine. No issues. Where is the batch? Okay. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Mudirayet Nashtaprayeshu Abhadreshu Nityam Bhagavata Sevayam Bhagatya Uttama Sloke Bhaktir Bhavati Naistiki. ॐ अज्ञानतिम्रान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा शिवपदाण्डिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஓகே, ஐ திங்க் எல்லாரும் சுதாமா சேவை பத்தி சொல்லியிருப்பாரு. ஐ திங்க் மோகன்தாஸ் பிரபுஜி இஸ் டிரைவிங் த சுதாமா சேவா அண்ட் ஆல் டீச்சர்ஸ் வந்து அவங்கவுங்க கிளாஸ்லேயும் சொல்லியிருப்பாங்க. நான் உங்களுக்கு பாகவதம் கிளாஸ்லேயும் சொல்லியிருந்தேன் நான். ஓகே, ஸோ உங்களால் முடிஞ்ச சேவை நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ டெம்பிள் மெயின்டெனன்ஸ்க்காக தான் வந்து இந்த சுதாமா சேவை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன முடியுதோ செய்யுங்க. தட் இஸ் நாட் எ ஃபோர்ஸ், பட் ஆப்ஷன் இஸ் தேர் இல்லையா? நம்ம கூட எவ்வளவோ நம்ம செலவு பண்ணுறோம் வாழ்க்கையில், ஆனால் ஒரு நல்ல காரியத்திற்கு வந்து நாம் எது கடவுளுக்குன்னு செய்யறது மட்டும் தான் நம்ம அக்கௌண்ட்ல நிற்கும். ஸோ வேற எல்லாமே வந்து நம்ம இங்கே கிவ் அண்ட் டேக் தான். அதனால வந்து உங்களுக்கு என்ன முடியறதோ நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம், ப்ளீஸ் ஷேர் த ஸ்க்ரீன். ஸோ இன்னைக்கு ஒரு குரூப் டிஸ்கஷன் 17, 18, 19. அதனால தான் நான் 17 ஐ திங்க் வில் லெட் அஸ் கோ ஃபார் குரூப் டிஸ்கஷன். நீங்கள் எல்லாரும் ஆல்ரெடி படிச்சுட்டு வந்தீங்களா? 17, 18, 19 குரூப் டிஸ்கஷன் இருக்கும். ஸோ இதுதான் 17, 18, 19 நம்ம இன்னைக்கு எடுக்கணும். ஸோ குரூப் டிஸ்கஷன் ஆக்சுவலி நீங்கள் அந்த பர்பட்டில் வந்து என்ன முக்கியமான இது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து நான் உங்களை வந்து பிரேக் அவுட் ரூம்ஸ் வந்து கிரியேட் பண்ணிடணும். 2 குரூப்பாக கிரியேட் பண்ணுறேன். 3 ஸ்லோகத்தையுமே நீங்கள் வாசிங்கோ. அதில் நீங்கள் எது முக்கியத்துவமாக கருதி இருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தோ இல்லை வந்து பகவத்கீதையில ஒரு ஸ்லோகம் ரெஃபரன்ஸ் கொடுத்தோ கூட நீங்கள் சொல்லலாம். ஏன்னா நிறைய ஸ்லோகங்கள் நம்ம படிச்சுட்டே வரோம் இல்லையா?
ஸோ அதனால நீங்க அதை வச்சு நீங்க கண்டிப்பா சொல்லலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பிரேக் அவுட் ரூம்ல ஒரு 10 மினிட்ஸ் லெட்டஸ் டேக் இட் ஆக்சுவலி. இல்லைன்னா கடைசியில பண்ணோம்னா நம்ம டைம் ஆயிடுறது, நம்ம பண்ண முடியாது. லாஸ்ட் வீக்கே பண்ணியிருக்கணும் அது. சரி, இப்போ இந்த வாட்டி நம்ம அது பண்ணி. ஓகே. ஸோ என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா அந்த டிரான்ஸ்லேஷன் பர்பட்டு, அதுக்கப்புறம் ரெஸ்பெக்டிவ் லெக்சர் கோட்ஸ், இது வரைக்குமே நம்ம என்னெல்லாம் படிச்சுட்டு வந்தோம் இந்த சாப்டர்ல இல்லையா, விச் இன்க்ரீசஸ் யுவர் ஃபெய்த் அண்ட் கன்விக்ஷன் இந்த ப்ராசஸ். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து இந்த கிருஷ்ண உணர்வுல வந்து உங்களுக்கு நம்பிக்கையை வந்து அதிகப்படுத்தும். அப்படிப்பட்ட நீங்க என்ன ரியலைசேஷன் அதில் எடுத்துட்டு வர்றீங்க இந்த ரெஃபரன்ஸ்னால வந்து நமக்கு வாழ்க்கையில வந்து நம்ம எப்படி எடுத்துட்டு போகணுன்றத வந்து ஒரு ஐடியா கொடுக்கறது அப்படின்றது வந்து அந்த பர்பட்ல ஏதாவது உங்களுக்கு ஹைலைட் பண்ணக்கூடியதா இருந்தாலும் அந்த அந்த வரியை படிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து இதை வந்து கண்டிப்பா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஓ, இப்படியும் ஒரு ப்ராசஸ் இருக்கா, ஸோ நாம் இதை செய்தாதான் இதை அடைவோமா அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்தி கொடுக்குறதா, நம்ம உணர்வுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கவல்ல அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகள் அந்த பொருள் உரையில இருக்கா அப்படிங்கறது வந்து நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதை நீங்க அந்த பர்பட்ல படிச்சுட்டு நீங்க வந்து இப்ப டிஸ்கஷன். ஓகே. ஸோ எத்தனை பேர் இருக்கீங்க? 15 பேர் இருக்கீங்க இல்லையா. அதாவது நான் என்ன பண்றேன், ஐ வில் டூ த பிரேக் அவுட் ரூம். ஸ்டாப் ஷேரிங். மாதாஜி, இது என்னோட முதல் பீரியட்னால நான் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கிறது மட்டும் இருக்கிறேன் மாதாஜி. நீங்க நீங்க அவங்களோட கூட இருங்க, அவங்க பேசுற டிஸ்கஷன் யூ கேன் அட்டெண்ட். ஓகே மாதாஜி, தேங்க்யூ. ஆனா எல்லாருடைய ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே. பிரேக் அவுட் ரூம்ஸ் 2 பிரேக் அவுட் ரூம் பண்றேன் நான். ஸோ குரூப் 1, குரூப் 2. ஓகே. ஓகே, உங்களுக்கு எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணி அந்த ரூமுக்குள்ள போயிடுங்க. 17, 18, 19 ஸ்லோகா. பிரேமராணி மாதாஜி அண்ட் ரேவதி மாதாஜி, உஷா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேமராணி மாதாஜி, ரேவதி மாதாஜி, நோட்டிஃபிகேஷன் வரலையா உங்களுக்கு? நாட் ஜாயின்ட். ஹரே கிருஷ்ணா. பிரேமா ராணி மாதாஜி. பிரேமராணி மாதாஜி, நீங்க மட்டும் தான் இருக்கீங்க.
ஹலோ, ಏನಪ್ಪಾ
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திலகவதி மாதாஜி, உங்களுக்கு எல்லா 3யும் கவர் பண்ணிட்டீங்களா? இல்ல மாதாஜி, 3 எங்க பார்த்தோம், நாங்க 1 தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். செகண்டும் தேர்டும் அதேதான் எங்க கதையும். நாங்களும் அதேதான். பார்ப்போம். மாதாஜி காணும். மாதாஜி டெஸ்ட் அனௌன்ஸ் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குரூப் 1 யாரு? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குரூப் 1 யாருன்னா இது பண்ணி சொல்லுங்க. What are the main points? எஸ் மாதாஜி, கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம், டைம் அவ்வளவுதான் மாதாஜி இருந்தது. பார்க்க முடிஞ்சது மாதாஜி. எஸ் மாதாஜி. மாதாஜி ஸ்டார்ட் பண்ணவா? ஸ்டார்ட். இது பகவானோட பக்தி தொண்டு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு சாதாரணமா ஒரு ஜீவராசியானவன் வந்து அவனுடைய சொந்த கடமைகளை அதாவது சோஷியல் டியூட்டிஸ், ஃபேமிலி டியூட்டிஸ் அது எல்லாத்தையும் அவங்க பெர்ஃபெக்டா பண்றாங்க அப்படின்னா அப்படிதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அது அவங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது, ஸோ அவங்க பண்றாங்க. அப்படி பண்றவங்களால அந்த பாத்துல இருந்து ஸ்ட்ரெயிட்டாவே ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு அவங்க ஸ்விட்ச் ஓவர் ஆனாங்கன்னா அதுலயும் அவங்களோட மேக்சிமம் பாயிண்ட்டை அட்டைன் பண்ண முடியும். ஏன்னா இதுல அவங்க ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக அவங்க அந்த தன்னோட கடமைகளை ஃபுல் ஃபோக்கஸ்டா அவங்க செய்ய முடிஞ்சதுன்னா இந்த மெட்டீரியல் பாத்துல இருந்து ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு ஸ்விட்ச் ஓவர் ஆகும்போது அதுல அவங்களால பண்ண முடியும். அப்படி இல்லாம அவங்க இதுலயே குறைகள் வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க யாரோ தங்க சொல்றதுனால ஏதோ ஒரு இடத்துல கேட்கறதுனால ஓகே நம்மளும் இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலா போய் பார்க்கலாம் அப்படின்னு ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு மாறினாங்கன்னா என்னைக்கோ ஒரு நாள் அதுல அவங்க வழிக்கு விடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. மறுபடியும் அவங்க கண்டிஷன் டு சொல்ல வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா அதுல அவங்க என்ன ஆகலைன்னா கான்சென்ட்ரேட் பண்ணல, ஃபுல் ஃபோக்கஸ் வைக்கல. ஸோ நம்ம செய்யற வேலை சின்ன வேலையா இருந்தாலும் கூட பகவானை நோக்கி நம்ம செய்யணும். அடி எடுத்து வைக்கிற பாதை வந்து முதல்ல சின்ன சின்ன வேலையா தான் இருக்கும். ஸ்ரவணம், ஸ்மரணம், கீர்த்தனம் அப்படின்னு ஒண்ணா கொண்டு வந்து அந்த டிவோஷனல் சர்வீஸை நம்ம ஃபுல் பாயிண்ட்டுக்கு கொண்டு போகும்போது நம்மளால பகவான் கிட்ட போய் சேர முடியும். இதுல எந்த இடத்துலயாவது நம்ம சறுக்குனாலும் கூட என்ன ஆகலாம் அப்படின்னா ரொம்ப கீழே விழுந்துட மாட்டோம். என்ன ஆகும், எக்ஸாம்பிளுக்கு பரதர் மாதிரி, பரத மகாராஜா வந்து பகவானை ரீச் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க போய் கம்ப்ளீட்டா அவங்க நாடு எல்லாத்தையும் விட்டுட்டு போய் அவங்க தபஸ் பண்ணாலும் கூட ஃபைனல்ல அவங்களோட ஃபைனல் ஸ்டேஜ்ல என்ன ஆயிட்டாங்க, ஒரு மான் மேல அவங்களோட அட்டாச்மெண்ட் வந்துருச்சு. ஸோ பகவானை நினைக்கிறத விட்டுட்டு அவங்க மான் மேல அந்த அட்டாச்மெண்ட் வச்சதுனால அவங்களோட உயிர் போகிற தருவாயில மானையே நினைச்சிட்டு உயிர் விட்டதுனால மறுஜென்மத்துல அவங்க மானா பிறந்தாங்க. பட் அதுலயும் அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஃபைனலா அவங்க இருக்கும்போது கூட அவங்களோட தாட் ஃபுல்லா பியூரிஃபைடா ஸ்பிரிச்சுவலா இருந்ததுனால மான் ரூபம் எடுத்தாலும் கூட அவங்களுக்கு முன்ஜென்மத்தை ஞாபகம் அப்படியே அவங்களுக்கு கண்டினியூ ஆச்சு. ஸோ அப்ப அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, பண்ணினதை ஃபோக்கஸ்டா பண்ணாங்க. பட் பகவானை ரீச் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த லாஸ்ட் மினிட்ல இல்லாம போனதுனால சரிக்கு விழுந்தாலும் கூட மறுபடியும் அந்த பாயிண்ட்ல இருந்து எகைன் அவங்க ரீச் பண்றதுக்கான ஒரு இடம் கிடைச்சது. ஸோ நம்ம செய்யற வேலை குட்டியான வேலையா சின்ன வேலையா இருந்தாலும் கூட அந்த வேலையை நம்ம எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா பண்றோமோ அப்ப நம்ம நினைக்கிற அந்த பாயிண்ட்டை நம்மளால ரீச் பண்ண முடியும். அஜாமிலன் ஸ்டோரி இந்த இடத்துல எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க மாதாஜி. ரெஃபரன்ஸ் நாங்க பார்த்தோம், 2.40 பகவத்கீதையில இருக்கு. நீ செய்யற வேலை சின்னோண்டு வேலையா இருந்தாலும் கூட அதுல கீழ்த்தன்மை, குறைவான தன்மை, சொல் தர்மஸ்ய அல்ப தர்மசிய அபியசிய தர்மசிய திராயத்தே மகத்தோபயாத். அதாவது அந்த இவரோட பூரி ஜெகநாதரோட ப்ரொசஷன் போது முன்னாடி கூட்டு மாறி வச்சுட்டு ஒருத்தவங்க கூட்டுனா கூட கூட்டுற தொழிலாளி அவங்க கம்மியானவங்க, அவங்க செய்யற வேலை கம்மின்னு நினைக்க கூடாது. அவங்க பகவான் ப்ரொசஷனுக்கு ஒரு சிறந்த பக்தி சேவையை அவங்க பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல யாரு சுவாமியை தூக்குறவங்களும் நல்ல சேவை தான் பண்றாங்க, அந்த இடத்த கிளீன் பண்ணி கொடுக்குற அந்த கூட்டு தொழிலாளியும் நல்ல வேலை தான் பாக்குறாங்க. ஸோ நம்ம அங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா அவங்க செய்யற அந்த வேலை தான், செய்யற சேவை தான். அங்க என்ன நடக்குதுன்னா பக்தி சேவை தான், பகவானுக்கான தொண்டு தான் நடக்குது. ஸோ அதுல கம்மியான வேலையா இருந்தாலும் கூட பகவானை நோக்கி தான் நம்மள கொண்டு போகும் மாதாஜி. இதுதான். ஸோ அந்த பக்தி தொண்டுல நம்ம ஈடுபடுறோம் அப்படின்னா ஃபுல் ஃபோக்கஸ்டா ஈடுபட்டோம்னா அது சின்னதா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி இது பகவான் கிட்ட நம்மளை கொண்டு போய் ரீச் பண்ணிடும். இதுதான் மாதாஜி 17ல இருக்கிறது. 18ல வந்து நம்ம அப்படி இல்லாம இதுல அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலா போயிட்டு ஃபுல்லு கம்ப்ளீட்டு அந்த பக்தி யோகத்திலே இல்லாம நம்ம பண்றது பூரா நிஷ்காம கர்மயோகம், கர்மயோகம் இப்படி இருந்தோம்னா கூட பலன் மேல பற்று வைக்காம பலன் நமக்கு இந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஆசை இல்லாம நான் என்னுடைய கடமையை நான் செஞ்சிடுறேன், பலனை பகவான் மேல விட்டுடுறேன்.
பலன் மேல பற்று வைக்காம இருக்கிறேன் அப்படிங்கும்போது அவங்களோட வேலை எப்படி இருக்கும் அப்படின்னா நிச்சயமா பெர்ஃபெக்டா இருக்கும். அவங்க எதை நினைக்கிறாங்களோ அதை ரீச் அவுட் பண்ணிட முடியும். அவங்களோட ஃபைனல் ரிசல்ட் அப்படிதான் இருக்கும். ஸோ அப்ப வந்து நம்ம தேவர்கள் வழிபாடு, இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இந்த இடத்துல இந்த தேவர் வழிபாடு, பித்ரு வழிபாடு, ஒரு வழிபாடு ஒவ்வொருத்தவங்களும் வச்சிருக்காங்களா மாதாஜி. ஒரு குணம் உள்ளவங்களுக்கு ரஜோ குணம், சத்துவ குணம், தாமச குணம் உள்ளவங்களுக்கு எல்லாம் ஒரு விதமான வழிபாடுகள் இருக்கு. ஸோ அந்த வழிபாடை அவங்க கொண்டு போன அந்த வழியில அவங்க போனாங்கன்னா அவங்க நினைக்கிற இடத்துல, அதாவது பித்ருலோகத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்களா, தே கேன் ரீச் அவுட் தேர். ஒருத்தவங்க தேவர்களுக்கு உலகத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்களா, சந்திரலோகத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்களா, தே கேன் ரீச் அவுட் தேர் ஈஸிலி. ஏன்னா அதுதான் உங்களுக்கு ஃபுல் ஃபோக்கஸ்டா பண்ணக்கூடிய அந்த கர்ம யோகம். ஸோ அதை அவங்களால பண்ண முடிஞ்சது, அந்த இடத்துக்கு அவங்களால போக முடிஞ்சது. ஸோ பகவானை தான் ரீச் பண்ணணும்னு இல்லாம பக்தி யோகம் மூலமா, இந்த மாதிரி நிஷ்காம கர்ம யோகம் மூலமா அவங்களால என்ன பண்ண முடியும்னா ஃபுல் ஃபோக்கஸ்டா பண்ணும்போது அங்கெல்லாம் அவங்களால ரிசல்ட்டை கொண்டு வந்துட முடியும். இது செகண்ட்ல இருக்கிறது மாதாஜி. அடுத்தது பகவானுடைய பக்தர் ஒருத்தரவங்க வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்கும் போது மத்தவங்க யாரோ ஒருத்தவங்களோட ஒரு தப்பான ஒரு என்ன சொல்றது ஆலோசனை மூலமா அவங்க வந்து ஏதாவது தன்னோட வழியில குறுக்கிட வச்சாங்கன்னு, எஸ் மாதாஜி, இன்னொருத்தவங்களோட தப்பான இன்டரப்ஷன் மூலமா அவங்க குறைஞ்ச வந்தானா கூட, அதாவது நம்ம பண்றதுல வந்து நீ ஏன் இப்படி பண்ற, அதுக்கு பதிலா உனக்கு ஃபைனல் ரிசல்ட் உனக்கு வர்ற மாதிரி மாத்திக்கோ அப்படின்னு நமக்கு வந்து தப்பான ஒரு விஷயங்களை சொல்லி கொடுத்தா கூட பகவானுடைய ஹெல்ப் இருக்கிறதுனால நம்ம என்ன செய்ய மாட்டோமா, நிச்சயமா வந்து இந்த துயரமான வாழ்க்கையை மறுபடியும் அனுபவிக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு கிடைச்சது என்ன அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு. அஜாமிலன் வந்து ஒரு பெண்ணோட மேல வச்ச ஒரு ஆசையினால அவர் வந்து எவ்வளவு கீழே போனாலும் கூட சுத்தமா பகவானை மறந்து கம்ப்ளீட்டா அவர் வந்து லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. 10 குழந்தைங்க பிறந்தது. ஆனா ஏதோ ஒரு விஷயத்தினால ஒரு 10வது குழந்தைக்கு நாராயணான்னு பேரு வச்சாரு. அந்த பையன் மேல இருக்க ஆசையினால அவர் நாராயணான்னு கூப்பிட்டாரு. அவரு கூப்பிட்டது வந்து பகவான் என்ன நினைச்சாருன்னா தன்னை தான் கூப்பிடுறாங்கிறதுனால என்ன பண்ணாங்க, அவங்களோட தூதர்களை அவங்க அனுப்பிவிட்டாங்க. ஸோ நம்ம செய்யற ஒரு சின்ன விஷயம் கூட பகவானை வந்து நம்ம அடையறதுக்கான அந்த விஷயமா இருந்தது அப்படின்னா நிச்சயமா வந்து இங்க இருந்து நம்ம அதை கஷ்டப்பட மாட்டோம். பகவானோட தாமரை பாதத்தை என்னைக்கா ஒரு நாள் ரீச் அவுட் பண்ணுவோம். இதுதான் மாதாஜி இந்த 3த்துலயும் எங்களால கலெக்ட் பண்ண முடிஞ்சது. குட் மாதாஜி, வெரி நைஸ் கம்போசிஷன் ஆக்சுவலி. எஸ் டீம் 2. இது தவிர்த்து நீங்க என்ன டிஃபரன்ஸ் சொல்றேன் மாதாஜி, ஒண்ணு சொல்லிடலாம் மாதாஜி. இப்ப நாராயணான்ட்டு அவர் வந்து பையனை தான் கூப்பிட்டாரு. அப்படி பையனா கூப்பிட்டு இருந்தா கூட அந்த நாராயணாங்கிறது அந்த இறைவன் நாமத்துக்கு என்ன பலன் இருக்குமோ அந்த பலன் அவருக்கு கிடைச்சது. அதனால்தான் என்னாச்சுன்னா யமதூதர்கள்லாம், அந்த நாராயண தூதர்கள் வந்து யமதூதர்கிட்ட சண்டை போடுறாங்க. உடனே யமதூதர்கள் இல்ல இவன் இவ்வளவு தப்பு செஞ்சான் அப்படின்லாம் சொல்ல, இல்ல அவன் நாராயணான்னு சொல்லிட்டான், அதனால நாராயணான்னு சொன்னதால அந்த பலனுக்காக நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு அந்த அதாவது இறைவனுடைய நாமத்துக்கு எவ்வளவு புகழ், எவ்வளவு மகிமை, அதனுடைய இது என்னங்கிறது, அதாவது அதுக்கு மீனிங் தெரியலன்னா கூட அந்த நாராயணான்னு சொன்னா அதுக்கான பலன் நமக்கு கிடைச்சே தீரும். அதுதான் மாதாஜி. எந்த ஒரு நோக்கமும் இன்றி அப்படி நாம சொல்றது. அவன் எந்த நோக்கத்தோடையுமே கூப்பிடல இல்லையா? சோ ஏதாவது பலனை எதிர்பார்த்து கூப்பிட்டானா கிடையாது. அது இறைவன் என்று எண்ணி கூப்பிட்டானா கிடையாது. தன் மகன் மீது இருந்த அன்பினால அவனுடைய நாமத்தை அழைத்தான். ஆனா அந்த நாமத்தை வைக்கிறதுக்கு கூட வந்து அவர், அதாவது ஒரு இதுக்கும் பேக்ரவுண்ட் ஸ்டோரி உங்களுக்கு தெரியும் இல்லையா? சோ அவன் கொடூரமான, அதாவது கொள்ளைக்காரன் அப்படி ஒரு நல்ல பிராமணிக்கல் குவாலிட்டிஸ், பிராமின் குடும்பத்துல பிறந்து பிற்காலத்துல அவன் வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வந்தான். சோ அந்த ஊருக்கு மகாபாகவதர்கள் வந்த பொழுது அவனை பழி தீர்க்கணும்ன்றதுக்காக, ஏன்னா மகாபாகவதர்களிடத்துல வந்து எதையாவது அவங்க சாபமாக பெற்றாலோ, அவங்களுக்கு ஏதாவது இவன் அவமரியாதை செய்தாலோ அது அவனுக்கு மிகப்பெரிய பாவத்தை உண்டு பண்ணணும்னு நினைச்சுண்டு அந்த ஊர்ல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, அந்த வீட்டுக்கு போங்க, அவங்க நல்லா உபசரிப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த மகாபாகவதர்களை அனுப்பிச்சு விட்டுறாங்க. சோ அங்கே வந்த பிறகு அவங்கள ரிசீவ் பண்ணி, இல்லையா, நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காங்கன்ற அந்த ஒரு இது. அவனும் வந்து அவனுடைய மனைவியுமே வந்து அந்த மகாபாகவதர்களை வந்து உபசரிக்கிறாங்க. சோ அப்போ அவங்களுடைய அறிவுறுத்தல் பேர்ல தான் நாராயணா என்ற நாமத்தை உன்னுடைய மகனுக்கு சூட்டு அப்படின்னுட்டு அவங்களுடைய அட்வைஸ் பிரகாரம் தான் சொல்லிட்டு போறாங்க. அதனாலதான் அவன் வந்து நாராயணா எனக்கூடிய, ஏன்னா அந்த சுக்ருதி, அந்த மகாபாகவதர்களுக்கு அவன் செய்த அந்த தொண்டு, அதனால அவனுக்கு கிடைத்தது அந்த சுக்ருதி இல்லையா? அந்த புண்ணியத்தினால அப்படி ஒரு மார்க்கத்தை வந்து மகாபாகவதர்கள் வந்து கொடுத்துட்டு போனாங்க இல்லையா? ஆராதனைகளிலே விஷ்ணு ஆராதனை மேன்மையானது இல்லையா?
ஆனா அதை விட இன்னும் மேன்மையானது என்ன? ஒரு பக்தர்களுடைய திருவடிகளை வந்து நாம தொண்டு புரியறது. சோ அப்படிங்கறது வந்து ஏன்னா அந்த பக்தர்கள் வந்து பகவானையே விலைக்கு வாங்கிடுவாங்க. சோ அதனால பகவான் அவர்களுக்கு அதாவது அவர்களுக்கு பணிபுரிவார் இல்லையா? ஒரு சேவகனாகவோ என்ன ஒரு நிலையிலையோ, ஃபார் எக்ஸாம்பிள் அர்ஜுனருக்கு எப்படி தேரோட்டி ஆனாரோ அந்த மாதிரி பகவான் வந்து தொண்டு புரிவார். அதனாலதான் நம்ம பகவானை டைரக்டா சேவிக்கிறது வந்து கருணை வர்றதை விட, அதனாலதான் டைரக்டா பகவானை சேவிக்க வேண்டாம்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா இட் வில் டேக் டைம் இல்லையா? அதனாலதான் ஒரு குருவின் பாதை மூலமா நம்ம போனோம்னா நமக்கு சுலபமா நமக்கு வந்து இறைவனுடைய கருணை வந்து கிடைக்க பெறுவோம். அதனால நமக்கு ரெக்கமெண்டேஷனே குரு கிருபா நமக்கு இல்லையா? பக்தி பீஜ லதா அப்படின்றது வந்து சைத்தன்ய சரிதாமிரதத்துல நாம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ நமக்கு பக்தி வந்து நல்ல ஒரு கொடி போல வளரணும்னாக்கா குருனுடைய கிருபை நமக்கு கண்டிப்பா தேவை. அதனாலதான் ஒரு அடியனுக்கு அடியன், தாசனுக்கு தாசனாக நாம இருந்து செயல்பட்டோம்னா நமக்கு அந்த நல் பாதை என்பது நாம சுலபத்துல வந்துடும். ஏன்னா இறைவனிடத்திலிருந்து பெறக்கூடிய அந்த அனுகிரகத்தை வந்து குருவானவர் வந்து நமக்கு சுலபத்துல வந்து கொடுப்பார். ஓகே, எஸ். ரெண்டாவது டீம் அவங்க என்ன இப்ப மாதாஜி சொன்னதை தவிர்த்து நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஒன்லி ஃபியூ பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லுங்க, அவங்க கவர் பண்ணதை தவிர்த்து. நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்களா மத்த? அதுல ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, நம்ம வந்து இந்த சாண்டிங்ல இது ஒரு we can take ஒரு இது that is ஒரு ரெஃபரன்ஸ் டு நம்ம சாண்ட் பண்ணும்போது நாம பாஷா இருந்தால் கூட we should sincerely chant. என்ன காரணம் அப்படின்னா, அஜாமலா இதை நம்ம எக்ஸாம்பிள் எடுக்கிறோம்னா, அஜாமலா வந்து நாராயணன் சொன்னது வந்து அவர் கடவுள் மேல ஃபுல் இது வச்சிடல, he just called his child. ஆனா கூப்பிடும்போது அது வந்து பியூரா கூப்பிட்டாரு. அவர் வந்து இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன், அதுக்கு பிராயச்சித்தமா இந்த கடைசி இறக்கும் தருவாயில வந்து எனக்கு நாராயணன் கூப்பிட்டா நான் வந்து யமதூதர்ல இருந்து தப்பிச்சுக்குவேன் அந்த மாதிரி நினைவுல பண்ணல. ஸோ சின்ஸ் ஸ்பான்டேனியஸா வந்து கடவுள் சொல்லும்போது சாண்ட் பண்ணும்போது அவர் சின்ஸ் வில் பி அட்டோன்ட். அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இது வருது மாதாஜி. அது ஒரு பாயிண்ட். இல்லாம எந்த மோட்டிவேஷன் okay, so the uninterrupted and non-motivated. So அதாவது எந்த ஒரு லாபத்திற்காகவோ இல்ல வந்து நம்ம வந்து ஏதோ ஒன்று அடையணுன்றதுக்காகவோ வந்து அந்த செயல் அவர் செய்யல இல்லையா? அன்புதான் இருந்தது, தன் மகன் மீது இருந்த அன்பினால் வந்து அவன் வந்து அல்டிமேட்டா நமக்கு பக்தி என்ன கொடுக்கும்? What is the main thing because of bhakti? What we are going to achieve? Bhakti is surrender, Mata. When you surrender only, we will be able to get the bhakti. Is the process we are following. ஆனா அந்த பக்தினால நாம என்ன அடையறோம்? The lotus feet of the Lord, going back to God. நமக்கு அந்த ஜன்மம் இருந்து ஜரா வியாதி வரவே வராது. அந்த பக்தி அந்த பௌதிக எண்ணங்களும் நமக்கு வராது, நம்ம துன்பங்களும் வராது. நம்ம இறைவனோட இதுலயே இருந்தா அவருடைய ப்ரொடெக்ஷனோட நம்ம இருந்தோம்னா நமக்கு எதுவுமே வராது, நமக்கு அடுத்த பிறவியும் கிடையாது. மத்தாச்சு நல்ல லவ் ஆஃப் காட், மூட் ஆஃப் சர்வீஸ், லவ் ஆஃப் காட், லவ் ஆஃப் காட். பக்தினால அதாவது நம்ம we can analyze actually ஞான விஞ்ஞான யோகம்ன்றதுதான். அதாவது நம்ம before coming to Krishna consciousness and after Krishna consciousness. So நாம அன்பு ஒருத்தருமே ஒரு விதமான குவாலிட்டிஸோட தான் இருக்கும். ஒருத்தருடைய குவாலிட்டிஸ் மாதிரி இன்னொருத்தர் கிடையாது நம்ம இல்லையா? தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், we have to accept it. செகண்ட் பாயிண்ட் வந்து நாம அடுத்தவங்க கிட்ட வந்து அன்பு பரிமாற்றம் செய்யற விதம் வந்து எப்பவுமே ஒரே ஸ்திரமா இருக்காது இல்லையா? ஒரு சமயத்துல வந்து நம்ம ஆசியமா பேசுவோம், ஒரு சில சமயத்துல வந்து ரொம்ப அன்பு கொண்டு பேசுவோம், ஒரு சமயத்துல வந்து கோபம் வந்து பேசுவோம், ஒரு சில சமயத்துல சோகமா பேசுவோம் இல்லையா? ஒரு சமயத்துல அழுதுண்டு பேசுவோம் இல்லையா? ஸோ எல்லாம் அந்த செகண்டரி ரசாஸ்ல எல்லாமே எல்லா பாவத்தையும் நம்ம காட்டுவோம் இல்லையா? ஆனா அதே இது வந்து நேச்சுரலா நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தது பிஃபோர் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லையா? ராஜா குணம் நம்மள விட்டு போயிடுது மாதாஜி, ராஜா குணமே வர்றது இல்லை. இப்போ ஏதாவது சொன்னா கூட உடனே ஆன்சர் சொல்றது இல்ல, கொஞ்சம் மௌனமா இருந்துட்டு மெதுவா தான் சொல்றோம். இப்போ அந்த கோபம், அந்த வெறுப்பு இதெல்லாம் இப்போ சுத்தமா வர்றது கிடையாது. ஏன் சொல்லுங்க? Because we are loving the God.
எஸ் எஸ் கரெக்ட் மாதாஜி. ஆத்மாவை பார்க்கிறேன் மாதாஜி. ஆக்சுவலி நம்ம வீட்டில் நம்முடைய அதாவது மனைவியை கணவர் நேசிப்பதும் இல்லையா, அடுத்து தாய் தந்தையை வந்து பிள்ளைகள் நேசிப்பதும், பெற்றோர்கள் பிள்ளையை நேசிப்பதும், உறவு பந்தங்களை நாம வந்து நேசிக்கிறதும் இல்லையா, நம்ம போய் எப்பயோ ஒரு நாள் பார்த்துட்டு போய் ஆலிங்கனம் பண்ணிக்கிறோம். ஆனா அது இட் வில் ஸ்டே ஃபார் சம் டைம் இல்லையா. அந்த அந்த அன்பு பரிமாற்றங்கள் கூட வந்து நம்ம அந்த ஒரு காலகட்டத்துல நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ஆனா அதே மூட்ல நம்ம 24/7 இருக்கிறோமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா. ஸோ ஏன்னா இந்த மனசு வந்து என்னது, ரஜோகுணத்தை சார்ந்தது. அதனால எப்பவுமே அது இட் வில் பி செக்கிங். அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து எது மேன்மையானது, அடுத்து என்ன மேன்மையானது அப்படின்னு நம்ம இந்த பௌதிக உலகத்துல நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்து நற்காரியங்கள் இல்லையா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய மகளுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு ஒரு நாள் ஓகே பொண்ணுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்பா அப்படின்னு ஒரு சந்தோஷம் நிறையவே இருக்கும். அதே வந்து ஒரு ஆஃப்டர் 4-5 days பார்த்தீங்கன்னாக்கா தட் இஸ் அ பார்ட் ஆஃப் லைஃப். பெண்ணுக்கு கல்யாணம் பண்றது இது ஒன்று, இது நம்முடைய கடமை அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்கு போயிடும் இல்லையா. சந்தோஷத்துல இருந்து அப்படியே இறங்கி கடமைக்கு வந்துருவோம். அதுக்கப்புறம் திருமணம் முடிஞ்ச பிறகு அப்புறம் சகஜமான ஒரு லைஃப்ல நம்ம போயிடும் இல்லையா. ஆனா அதே அந்த முதல் நாள் சந்தோஷம் நம்ம கடைசி வரைக்கும் எடுத்துட்டு வர முடியுமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா. ஆனா அதே பகவான் இடத்துல அப்படி கிடையாது. நீங்க எப்பயாவது பகவான்கிட்ட அன்பு கொண்ட பிறகு அதுல வந்து மாற்றம் வந்திருக்கா? These are all realizations actually. When you have started loving God, actually, அது ஸ்பான்டேனியஸா வரும் அந்த லவ் இல்லையா. அது செயற்கையில நம்ம பண்ண முடியாது. சாதன பக்தி பண்ண நாம் என்ன பண்ணுவோம்னாக்கா வில் டெவலப் த லவ் ஆஃப் காட். ஆனா ஒரு முறை அந்த ஸ்திரப்படுத்தி கொள்ளும் பொழுது எல்லாத்தையுமே பார்த்து நம்ம செய்யும். இது கிருஷ்ணருக்காக செய்யணும் இல்லையா, இது பகவானுக்காக இதை செய்யணும் இல்லையா. ஈவன் வி கேன் லை ஃபார் கிருஷ்ணா, ஈவன் வி கேன் ஸ்டீல் ஃபார் கிருஷ்ணா இல்லையா. அப்படி ஆயிடும் நம்ம. அதெல்லாம் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் ஆயிடும் இல்லையா. வீட்டில் வந்து சப்போர்ட்டிவான ஒரு என்விரான்மெண்ட் இல்லைன்னா ஐ திங்க் சப்போர்ட்டிவா இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. சப்போர்ட்டிவ் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா வந்து ஆவரேஜ் சப்போர்ட்டோ இல்லை சுத்தமா சப்போர்ட்டே இல்லாதவங்களுக்கு வந்து நிறைய இடங்கள் அவங்க வந்து உண்மையே பேச முடியாது, மௌனம் காத்து அவங்களால முடிஞ்சது செஞ்சுட்டு போகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் கண்டிப்பா வருமா வராதா? அப்பயும் அப்ப கிருஷ்ணரை விட்டுருப்பாங்களா அவங்க? கண்டிப்பா கிடையாது இல்லையா. கிருஷ்ணரை கண்டிப்பா விட மாட்டாங்க. கிருஷ்ணர் மேல் இருக்கக்கூடிய அன்பு கண்டிப்பா விட முடியாது. காலையில சமையல் பண்றோம் இல்லையா, பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும்ட்டு, அந்த இதுலயே நமக்கு வேறுபாடு தெரியும். ஐ ஆம் ஏபிள் டு சி. நீங்க எல்லாரும் கூட அந்த என்னை விட நிறைய ரியலைசேஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும். யூ கேன் ஷேர் இட் ஆக்சுவலி, ஃபீல் ஃப்ரீ டு ஷேர். ஸோ அதாவது பிஃபோர் கிருஷ்ண கான்சியஸ் வந்து ஒரு கடமையா நினைச்சிட்டு ஓரளவுக்கு தான் அந்த மூடு வேரியேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனா இப்ப டெய்லி நைவேத்தியம் பண்றதுனால அதை பார்த்து பகவானுக்கு இதுல என்ன இருக்கு அதுல என்ன இருக்கு அப்படி பார்த்து, ஸோ எதுவுமே வந்து நம்ம இப்படி வைக்கக்கூடாது, ரொம்ப சூடா வைக்கக்கூடாது, கரெக்டா வைக்கணும் இல்லையா. ஸோ அது மாதிரி வந்து ஃப்ரிட்ஜ்ல இருந்து டைரக்டா எடுத்துட்டு வச்சிடக்கூடாது. இதெல்லாமே வந்து யோசிக்க வைக்குது இல்லையா. கிளீன் பண்ணி வைக்கணும், ரொம்ப தூய்மையா பண்ணணும், இதெல்லாமே வருது. ஆனா என்னைக்காவது நமக்கே நாம கூட அந்த அளவுக்கு பார்த்து செஞ்சுட்டு இருப்போமா? கண்டிப்பா கிடையாது. வை? நாம் எதுக்கு அது மாதிரி பண்றோம் சொல்லுங்க? பிகாஸ் வி லவ் கிருஷ்ணா. இறைவன் மீது அன்பு நம்ம பாராட்டுவதால் இல்லையா. ஒவ்வொரு க்ஷணமுமே பகவானே உன்னை நினைக்கக்கூடிய மனசை கொடு அப்படின்னு பிரார்த்திக்கிறதுனால ஆல்வேஸ் இஸ் தேர் இல்லையா. எப்பொழுதுமே நம்மளோட இருக்கக்கூடியவர் அவர் அப்படிங்கிறத வந்து உணர்ந்தறிவதால, நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை தெரிஞ்சு கொண்டதால, சம்பந்தம் அபிதயா பிரயோஜனம் இல்லையா. இந்த நவவித பக்திஸ் அதனால வரக்கூடிய அந்த அதாவது டிஃப்ரெண்ட், அதாவது 9 stages ஆஃப் ரியலைசேஷன்ஸ் இல்லையா. ஸோ அதாவது ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி இல்லையா, நிஷ்டா, அதுக்கப்புறம் ஆசக்தி இல்லையா, பிரேம பாவா, பிரேமா, இதெல்லாமே நம்ம படிச்சுட்டே ருச்சி இதெல்லாம் படிச்சுட்டே வந்திருக்கோம் நம்ம இல்லையா. ஸோ ஐ திங்க் 1.2.6 ஸ்லோகாலேருந்து வரும்னு நினைக்கிறேன். அந்த இது அங்கே வந்து உங்களுக்கு 14 ஸ்டேஜஸ்ன்னே கொடுத்துருப்பாங்க. ஒரு ஃபியூ ஸ்லோகாஸ் வரைக்குமே வரும். ஐ திங்க் செகண்ட் சாப்டர் உங்களுக்கு எடுக்கும்பொழுது டீட்டெயிலாக எடுத்திருக்கேன் நான். அந்த ஸ்லைட்ஸ் நீங்கள் மறுபடியும் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ யூ கேன் see that. ஸோ அந்த ஸ்டார்டிங் ஃபேஸ்லேருந்து எப்படி வருதுன்ட்டு இல்லையா. ஸோ நம்ம அந்த பாவத்தை வந்து நம்ம கண்டிப்பாக மனசில் கொண்டு வருவோம். ஸோ பகவான் மேலே எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நமக்கு கோபமே வராது. நம்ம என்ன கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் பகவான் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்கும். இப்படிப்பட்ட பாவம்லாம் நமக்கு வளர்ந்துருக்கா இல்லையா? இதெல்லாம் சின்ன லெவல் தான், இது ஹை லெவல் கிடையாது. திஸ் இஸ் நாட் அ வெரி ஹை லெவல் ரியலைசேஷன். ஒரு பேசிக் ரியலைசேஷன் தான் இது ஒவ்வொரு மனிதருக்குமே பக்தி பாதையில வரும்பொழுது.
அது எவ்வளவு சுலபமா அடையிறோன்றது வந்து நம்முடைய ஸ்ரத்தை, அடுத்து நம்முடைய பிராக்டிசஸ் இல்லையா, நம்ம சாதன பக்தி எப்படி பயிற்சி செஞ்சு அந்த ராகனுக பக்திக்கு நம்ம போறோம் இல்லையா. மேக்சிமம் ராகனுக பக்தி நம்ம பாவ பிரேமையெல்லாம் நம்ம பாக்குறோமான்றது நமக்கு அது வி டோன்ட் நோ ரியல். ஸோ யாருக்கு எப்ப எந்த சமயத்துல என்ன கிடைக்கும்ன்றது நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஓகே, ஸோ அப்படி நம்ம இந்த 3 ஸ்லோகங்கள் வந்து நமக்கு என்ன ரியலைசேஷன்ஸ் கொடுக்கறது. ஸோ இட் வாஸ் வெரி வண்டர்ஃபுல்லி சம்மரைஸ்ட் பை திலகவதி மாதாஜி அண்ட் the point added by மோகன்தாஸ் பிரபுஜி. எஸ், அனன்யா இல்லையா, அதாவது எந்த கேவல பக்தி, அவ்வளவுதான், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யக்கூடிய அந்த குவாலிட்டி வந்து நம்ம வளர்த்துக்கிறோம் இல்லையா. ஸோ லெட் அஸ் கோ டு த ஸ்கிரீன் ஷேரிங். மல்லிகா மாதாஜி அந்த எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புறீங்களா? அது ரிலவெண்டா இருக்குன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. இப்ப வந்து பக்தியில வந்து ஈடுபடுறவங்க வந்து சில நேரத்துல என்ன செய்யறாங்கன்னா தவறி விழறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்குதான் வந்து அஜாமிலன், பரத மகாராஜா, சித்திரகேது எல்லாம் அவங்க பார்த்தோம் பர்பட்ல. நம்ம பிராக்டிக்கல் லைஃப்ல பாத்தீங்கன்னா நம்ம இப்ப லெவல் 1 வந்து ஜாயின் பண்றாங்க டிவோட்டிஸ். ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்து ஜாயின் பண்ணிட்டு திடீர்னு என்ன காரணத்தினாலயோ அவங்க வந்து பின்தங்கிடுறாங்க, வர்றது இல்லை கிளாஸுக்கு. ஆனா அவங்களே வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு வருஷம், 1.5 வருஷம் இல்ல 2 வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்து இங்க ஜாயின் பண்றாங்க. அந்த மாதிரி வரும்பொழுது அவங்க வந்து பக்தி பாதையில வந்த பிற்பாடு அவங்க வந்து நடுவுல தடைப்பட்டாலும் அவங்க பாதை வந்து மறுபடியும் வந்து மீண்டும் அந்த பக்திங்கிறது பகவான் கொண்டு வந்து இதுல கொண்டு வந்து விடுறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு நம்ம செல்ஃப் பிராக்டிக்கல் லைஃப்ல நம்ம பாக்குறோம் மாதாஜி. தட் ஆல்சோ இஸ் ஒன் மோர் திங் வந்து ஐ திங்க் ஹனுமன் எக்ஸாம்பிள் நீங்களே சொல்லுவீங்க இல்லையா, லெவல் 1ல இல்லையா, லங்கையே எரிச்சார் பகவானுக்காக இல்லையா. ஏன்னா அது பிற்காலத்துல வந்து பெரிய ஆபத்துல இருந்து வந்து ரட்சிக்கும் அப்படின்னு சின்னதா பக்தி பண்ணா கூட நம்ம அனுமன் வந்து பக்தி கொண்டுதான் செய்தார். ராமர் மீது இருந்த பக்தினாலதான் அந்த செயலை செய்தார். என்ன, ராமரை வந்து அவர் வந்து இழிவாக பேசியதால இல்லையா, அந்த லங்காபுரியே வந்து எரிச்சிடுறார் அவர் வந்து. அதுதான் திலகவதி மாதாஜி சொன்னாங்க, சொல்பம் சிறிது முயற்சி பண்ணாலும் அது வந்து மறுபடியும் வந்து அது பெரிய ஆபத்துல இருந்து நம்மள வந்து ரட்சிக்கும். அதனால நம்ம செய்யக்கூடிய பக்தி என்றைக்குமே வீணாகும். ஓகே, இட் இஸ் ஆல்வேஸ் இந்த அக்கௌண்ட்ல இருக்கும். ஸோ அந்த எந்த பலனுமே எதிர்பார்க்காம செய்யும்போது அது வந்து நமக்கு ஃபுல் ஃபிளெட்ஜாவே 100% நமக்கு பகவான் அருள் பாலிப்பார். எதையாவது எதிர்பார்த்து நம்ம பண்ணோம்னா தான் அங்க வந்து அது கட்டுண்ட நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனாலதான் பக்தி என்பது எதிர்பார்ப்பற்று செய்ய வேண்டிய செயல், எதிர்பார்த்து செய்யறது கிடையாது. த்வக்வா ஸ்வதர்மம் சரணாம்புஜம் ஹரே பஜன்ன அபக்வதா அதா அப்பதே ததோ யதி யத்ர வபாத்ரம் அபூத் அமுஷ்ய கிம் கோவார்த்த ஆப்தோ அபஜதாம் ஸ்வதர்மதா. அதாவது one who has forsaken his material occupation, only translations மட்டும் பார்க்கலாம். எனவே நீங்க இந்த 3 பர்பட் you have already studied, அதனால வந்து நான் மறுபடியும் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. So one who has forsaken his material occupations to engage in the devotional service of the Lord may sometimes fall down while in an immature stage, yet there is no danger இல்லையா. அதாவது 2.440 ஸ்லோகம் தான் நினைக்கிறேன் திலகவதி மாதாஜி ரெஃபர் பண்றது, சொல்பம் அப்பியஸ் தர்மஷ்ய. So on the other hand, the non-devotee, though fully engaged in occupational duties, does not gain anything. ஏன் அவங்க ஏன் கெயின் பண்ண மாட்டாங்கன்னா அவங்களுடைய இலக்கு எல்லாமே பௌதிக லாபம், பௌதிக செயல். அங்க இறைவன் என்பவரை வந்து அவங்க எந்த ஒரு இடத்துலையுமே அவங்க கருதுவதே கிடையாது. ஸோ இந்த பிரபஞ்சத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அது இறைவனுடைய கிருபை. இன்றைக்கு நமக்கு உணவு கிடைத்தது என்றால் அது இறைவனுடைய கிருபை. இன்றைக்கு நாம் ஒரு நிலையில தஞ்சம் அடைந்து இருக்கிறோம்னா, ஸோ ஒரு இருக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குன்னா அது இறைவனுடைய கிருபை இல்லையா. நீங்க சுவாசிச்சுட்டு இருக்கோம்னா அது இறைவனுடைய கிருபை. இப்படி எல்லாமே அவருடைய கிருபை என்று எண்ணக்கூடிய அந்த பக்குவத்தை பெற வேண்டும். ஸோ இதுக்கு இன்னும் நல்ல எக்ஸாம்பிள் வந்து மாதாஜி 2.4 வந்து வேற என்ன இருக்கு? அர்ஜுன உவாச்ச கதம் பீஷ்மமஹம் சங்கே துரோணம் மதுசூதன 2.40 I think 40 only it is. I feel 2.40 சரி, ஏன்னா 2.4 கிடையாது.
No, no, no. 2.0. 2.0, I told. 2.40 மாதாஜி. மாதாஜி இன்னொரு பாயிண்ட் 2.40ல இந்த ஸ்லோகாவை அங்க ரெஃபரன்ஸா கொடுத்திருக்காங்க மாதாஜி. ரெஃபரன்ஸா கொடுத்திருக்காங்க Okay. மாதாஜி. Yes, Okay. மாதாஜி. Okay. Fine. Good. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதா நேபா விக்ரமுனா சோஸ்தி பிரத்யவாயுனா வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மஹதோ பயாத். இல்லையா? ஸோ இது நிறைய வாட்டி இந்த சொல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய திராயத்தே மகதோ பயாத் இது நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்குறோம். ஸோ இங்கே இந்த இஸ்கான் மெகா கிச்சன் இது நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்பொழுது உட்காந்து ரெஃபர் பண்ணி பாருங்க. இதை நான் எதுவுமே இப்போ ஓப்பன் பண்ண முடியாது, ஏன்னா இது வந்து இட் ஹேஸ் வீடியோ கண்டென்ட்னா ப்ராப்ளம் வரும். ஓகே, ஸோ இந்த மீல்ஸ்லாம் எப்படி பண்ணுறாங்க, ஓகே, ஹவு ஆக்சுவலி தே ஆர் யூட்டிலைசிங். ஸோ இந்த பிக்சர் கூட வந்து அதுலேருந்து தான் வர்றது. இந்த இஸ்கான் மெகா கிச்சன் நீங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இவங்க வந்து நம்ம ஸ்கில் செட், நம்ம எல்லாருமே ஒரு ஒரு ஸ்கில்ஸோட இருக்கிறவங்க தான் இல்லையா? ஒருத்தவங்க வந்து என்ஜினியரிங் பேக்ரவுண்ட் இருக்கலாம், ஒருத்தர் டாக்டராக இருக்கலாம், ஒருத்தர் வந்து அட்வொகேட்டாக இருக்கலாம், ஒருத்தர் வந்து ஆர்ட் ரிலேட்டடாக இருக்கலாம் இல்லையா? ஸோ இதெல்லாம் நாம் இங்கே ஒரு ஸ்கில் செட்டாக நம்ம வந்து எடுத்து படிச்சுட்டு வந்திருப்போம். ஆனால் அதை எப்படி நாம் இறைவனுடைய செயல்களில் நாம் அதை உபயோகப்படுத்துகிறோம். இப்போ இங்கே இவங்க வந்து இவங்க ஒரு ஆர்ட், அதாவது ஆர்ட் ரிலேட்டடில் வந்து இங்கே ஸ்பெஷலைசேஷன். ஸோ அதனால தான் அவங்க வந்து அந்த ஃப்ளவர் டெக்கரேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷி ஹஸ் டேக்கன் த இன்சார்ஜ் அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவங்க வந்து ஆஸ் அ டெய்லர், ஷி இஸ் அ ஸ்டிச்சிங், தீபிக்கு வந்து நல்ல அழகழகான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் தைக்கிறதுக்கு வந்து இது பண்ணுறாங்க. இவர் வந்து ஒரு என்ஜினியர். ஸோ இப்போ இந்த மெகா கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்மளால் இவ்வளோ பெரிய பிக் பவுல்ஸ் எல்லாம் தூக்க முடியாது இல்லையா? அதுக்கு இன்டர்னல்லி பார்த்தீங்கன்னாக்கா உள்ள நம்ம ஒரு ரயில்வே ட்ராக் மாதிரி அவங்க அதில் என்ன பண்ணுவாங்க, அதை போட்டு அப்படியே தள்ளிடுவாங்க. ஸோ அங்கே வந்து என்ன ஆகும்னாக்கா அப்படியே உருண்டுன்னு போய் எந்த இடத்துல நிற்கணுமோ அந்த இடத்துல போய் நிற்கும். ஸோ இட் இஸ் ஈஸி டு கேரி. அதாவது இந்த கிரியேட்டிவ் ஒர்க் எல்லாமே இறைவனுடைய சேவையிலுமே நம்ம வந்து உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்றது. ஒரு நிமிஷம் கான்சியஸ்னஸ். ஸோ இப்போ நீங்கள் இந்த 17, 18, 19 வந்து நாம ஐ திங்க் ஒன்லி பர்பஸ் முடிச்சுட்டு அப்புறம் இந்த இதுக்கு போகிறோம். ஓகே, பார்க்கலாம். ஸோ அதனால நம்ம எந்த ஒரு பௌதிக செயலே செய்ததா இருந்தாலும் அதை இறை தொண்டாக வந்து எடுத்துக்கொண்டு எந்த ஒரு விருப்பு வெறுப்புமின்றி இல்லையா அந்த கடமையை நம்ம செவ்வனே ஆட்டினால் அங்கே வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த செயலினுடைய இன்வால்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ பௌதிகத்துல கூட நம்முடைய கடமையா எடுத்துட்டு செய்ய பலனை எதிர்பார்க்காம அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை கொண்டு நாம ஆற்ற வேண்டும். ஸோ அப்படி ஆற்றும் போது அதே பாவத்தை கொண்டு நம்மளால வந்து பக்தியில வந்து செயல்படுத்தும். ஸோ எவ்வளோ சீரியஸா இருக்கும். நம்ம இப்போ நிறைய பேர் 18 daysல பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்லயுமே 100, 150 பேர் வந்து அதாவது ஜாயின் பண்றாங்க. ஆனால் கிளாஸ் என்ன பண்றாங்க, 20, 30 பேர் தான் வர்றாங்க ஆரம்ப நாள். அதுக்கப்புறம் கடைசியில வரும்போது 15, 20 பேர்ல வந்து நிக்கிறாங்க இல்லையா? அதே ஒரு 10 பேர் தான் லெவல் 2ல வந்து சேர்றாங்க. இப்படி அது அப்படியே அந்த சீரியஸ்னஸ் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை நபர்கள் கிட்ட மட்டும் தான் இருக்கு. அவங்களுக்கு அந்த முக்கியத்துவம் தெரியறது இல்லையா? பக்தி என்பது என்ன, நாம செய்யணும், இதை வந்து படிக்கணும், இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும், இந்த அசோசியேஷன் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த சீரியஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சது. ஆனா ரெஜிஸ்டர் பண்ண எல்லாருக்குமே அது தெரியல இல்லையா? ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். நோக்கம் ரொம்ப முக்கியம். ஸோ நம்முடைய ஈடுபாடு என்பது முக்கியம். ஸோ இந்த இதுல பர்பட்ல ரொம்ப அழகா ஒரு இடத்துல கடைசியில இருக்கும். அந்த பர்பட்ல ஒரு நிமிஷம், மிக்சட் ஹாப்பினஸ் 19th ஸ்லோகத்துல வருதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா வந்து கொடுத்துருப்பாரு. அன்இன்டரப்டட், அன்மோட்டிவேட்டட் எல்லாமே கொடுத்துருப்பாரு. ஐ திங்க் எந்த ஸ்லோகத்துல வருது, ஓகே வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வரும், அது நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகான வார்த்தைகள். ஐ திங்க் 22ல வருதா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ இப்படி நம்ம இந்த அஜாமிலன் ஸ்டோரி, அடுத்து வந்து சித்திரகேதுனுடைய ஸ்டோரி இல்லையா, ஹனுமனுடைய டெடிகேஷன், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அனைத்தையுமே இறைவனுடைய கைங்கரியமா எடுத்துட்டு நம்ம ஆற்றும் பொழுது நாம பௌதீக செயல்கள்ல கூட நம்ம பந்தப்படுவது கிடையாது. ஸோ பௌதிக செயல்கள்ல நாம் அவ்வாறு பந்தப்படாத போது ஆட்டோமேட்டிக்லி இறைவன் மீது இருக்கக்கூடிய பக்தி வந்து மேன்மை உறுகிறது. பர்ஃபெக்ஷன் வந்து நமக்கு சுலபத்துல அடையிறோம். Persons who are actually intelligent and philosophically inclined should endeavor only for that purposeful end, which is not
obtainable even by wandering from the topmost planet down to the lowest. அதாவது நல்ல புத்திசாலித்தனமா இருக்கிறவங்க இல்லையா, அதுக்கப்புறம் தத்துவவாதிகள் வந்து அவங்க வந்து they should அவங்களுடைய முயற்சி எப்படி இருக்கணும்னாக்கா, இந்த மேல் லோகத்துக்கும் கீழ் லோகத்துக்கும் போகக்கூடிய அத்தகைய செயல்கள்ல அவங்களோட ஈடுபாடு இருக்கக்கூடாது. அதையும் தாண்டி இருக்கக்கூடிய அந்த ஒரு செயலுக்கு வந்து அவங்க வந்து தங்களை அர்ப்பணித்துக்கணும். as far as happiness derived from sense enjoyment இல்லையா, அந்த புலனுகர்ச்சினால வரக்கூடியது எல்லாமே it can be obtained automatically. ஸோ இந்த சுக துக்கங்கள் என்பது நமக்கு வந்துட்டு போயிட்டே இருக்கும், அது நம்ம கையில கிடையாது இல்லையா. ஸோ நம்ம என்ன காரியத்தை ஆற்றுகின்றோமோ அந்த காரியத்தினுடைய பலனை தான் நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருப்போம். ஸோ நம்ம இதையே வரணும்னு எதிர்பார்த்து நம்ம செய்ய வேண்டாம். எந்த பலனை கொடுத்தாலும் இறைவன் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை கொண்டு நாம் ஆற்றும் பொழுது அப்போ அந்த செயலினுடைய விளைவு நமக்கு சுகத்தையும் கொடுக்காது, துக்கத்தையுமே கொடுக்காது. அப்படிப்பட்ட ஒரு மனநிலை வந்து ஏற்படும். மேலும் நம்ம இறை தொண்டு என்று ஆற்றும் பொழுது நம்ம அன்றாட வாழ்க்கையில் அடைய வேண்டிய இருக்கணுமே இல்ல, சும்மா மூடிட்டு போ, ஃபுல்லா மூடிட்டு. So as far as happiness derived from sense is concerned, it can be obtained automatically. It is already. அதாவது பக்தி செயல் பண்ணும்பொழுது நமக்கு இந்த பௌதிகத்துல நாம் என்ன அனுபவிக்கணுமோ அது எல்லாமே அதுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கலி கவர் ஆயிடும். பகவான் அது கண்டிப்பா கொடுப்பார். ஸோ யூ நோ நீட் டு எக்ஸ்பிளிசிட்டிலா போயிட்டு நம்ம வந்து அது வேற தனித்து போய் நம்ம வந்து அதை வந்து அடையணும்னு முயற்சி செய்ய வேண்டியது கிடையவே கிடையாது. அவ்வாறு நம்ம முயற்சி செய்யும் போது என்ன ஆகுதுனாக்கா, கட்டுண்ட நிலைக்கு நம்ம போயிடும். நம்முடைய இலக்கு வந்து பௌதீக லாபம், பௌதீக சுகம் இல்லையா, இப்படிப்பட்ட செயல்களை நம்ம நோக்கம் கொண்டு போனால் அது அனைத்துமே நம்மளை வந்து பந்தப்படுத்தும். அந்த இடத்துல இறைவனுக்கான இடத்தை நாம கண்டிப்பா வழங்க மாட்டோம். அதே இறை தொண்டு என்று ஏற்றுக்கொண்டு நம்முடைய பௌதிகமா இருக்கட்டும் ஆன்மீக செயலில் வந்து பூரணமாக நம்ம செயலாற்றும் பொழுது பௌதிகத்தான் நாம் என்ன அடையணுமோ அதை வந்து பகவான் நமக்கு கொடுத்துரும். இட் வில் பி இட் இஸ் இன்க்ளூசிவ், என்கேப்சுலேட்டடா அது வந்துடும் நமக்கு. என்கேப்சுலேட் இப்போ கேப்சூல் இருக்கு இல்லையா, அந்த கேப்சூலுக்குள்ள நம்ம மெடிசன் பார்க்குறோம் இல்லையா, அது போல நமக்கு வந்து இட்ஸ் எ பேக்கேஜ் கைண்ட் ஆஃப் திங், நமக்கு ஒரு பேக்கேஜ் மாதிரி வந்துடும் அது. ஸோ பௌதிகத்தில் நம்ம என்ன அடையணுமோ அது பகவான் கொடுப்பார். நமக்கு எது நல்லதோ அதை பார்த்து கொடுப்பார். அதுதான் ரொம்ப முக்கியமே. நம்மளை கட்டுண்ட நிலையில எடுத்துட்டு போகக்கூடிய எந்த ஒரு இதுவுமே பகவான் கொடுக்க மாட்டார். ஸோ ஹீஸ் த அவர் தான் நமக்கு எல்லா நிலைகளிலுமே நம்ம கூட இருந்து செயல்படக்கூடியவர் இல்லையா, நமக்கு அனுகிரகிக்கிறவரும் அவர் தான். அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம அந்த பௌதீகத்துல வந்து கட்டுண்ட நிலையை போகக்கூடிய அந்த சுச்சுவேஷனை பகவான் என்னைக்குமே ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். ஸோ விடுதலைக்கான மார்க்கத்துக்கு மட்டும்தான் அவர் அனுகிரகிப்பார். ஸோ அதனால ஜஸ்ட் இன் கோர்ஸ் ஆஃப் டைம் வி obtain miseries even though we do not desire them இல்லையா. சில கட்டங்கள்ல வந்து நாம ஏதோ ஒரு செயல் பண்ணியிருப்போம், பகவான் பார்த்துப்பான்னு பண்ணியிருப்போம், ஆனா அதனுடைய அவுட்கம் வந்து நாம எதிர்பார்த்த மாதிரி அந்த சுச்சுவேஷன்ல வந்து ஃபேவரபிளா இருந்திருக்காது. ஆனா அது பிற்காலத்துல வந்து நம்மளை வந்து பெரிய ஒரு ஆபத்துல இருந்து அது வந்து நம்மளை ரட்சித்திருக்கும். அது பிற்காலத்துல வரும் பாருங்க, அந்த சமயத்துல நாம வந்து யோசிப்போம், எஸ் நாம அன்னைக்கு வந்து இந்த செயலை இப்படி பண்ணோம், அப்ப கொஞ்சம் வருத்தப்பட்டோம் இது என்ன இப்படி ஆயிடுதுன்ட்டு. ஆனா கடைசியில வந்து இப்போ அந்த செயல் அப்படி செய்யாததுனால இன்னைக்கு ரொம்ப நல்லதா போச்சு, இல்லைன்னா நம்ம இன்னைக்கு பெரிய நஷ்டமா இருப்போம். நமக்கு நினைக்கிறோமா நினைக்கலையா? கண்டிப்பா நினைக்கிறோம் நம்ம இல்லையா. ஸோ ஆனா அந்த சுச்சுவேஷன்ல அதை ஏத்துக்கிற அளவுக்கு நமக்கு மனப்பக்குவம் இருக்கிறது இல்லை. ஆனா உண்மையிலே அது வந்து நமக்கு பெரிய ஒரு நன்மை. அதனால இறைவன் நமக்கு எது செய்தாலுமே அது வந்து நமக்கான நன்மையாக அது இருக்குமே ஒழிய வேற எந்த ஒரு செயலாகவும் இருக்காது. அதாவது அவர் தான் வெல்விஷரே நமக்கு இல்லையா. இங்க வந்து மைடியர் வியாசா யாரு கண்ட்ரிபியூ பண்றாரு, யாரு நாரத மகரிஷி. ஈவன் தோ a devotee of Lord Krishna sometimes fall down. இது எக்ஸாம்பிள் எதுக்கு இந்த 3 ஸ்லோகங்கள் சொல்லப்பட்டதுன்னா, வேதவியாசர் வந்து வேதங்களை தொகுத்தார், சதுர் புருஷார்த்தங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தார் இல்லையா. சோ பகவானை வந்து மீண்டும் மீண்டும் புகழாரங்கள் சூட்டக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை வந்து அவர் வந்து நிறைய கொடுக்கல. எங்கேயோ ஒரு சில இடத்துல மட்டும்தான் பகவான புகழாரங்கள் சூட்டினார். ஆனா சதுர் புருஷார்த்தங்களுக்கு நிறைய முக்கியத்துவத்தை கொடுத்ததால அவருக்கு மன உளைச்சல் ஏற்பட்டது இல்லையா. அதாவது அவர் வந்து டிஸ்டர்பன்ஸா இருந்தார். ஆனா அது வந்து ஒரு லிட்டில் ஃபால் டவுன் மாதிரி தான் அவருக்கு. ஸோ இவந்தோ அவருக்கு எல்லாமே தெரியும், வேதவியாசர் பீயிங் எ லிட்டரரி இன்கார்னேஷன் இல்லையா, பகவானுடைய அவதாரமாக இருந்தாலும் அவர் இந்த ஒரு அந்த சிறிய ஒரு சருக்கள் வந்து எதனால அப்படின்றது வந்து, ஏன்னா பகவானை மீண்டும் மீண்டும் வந்து புகழாரங்கள் சூட்டக்கூடிய அத்தகைய ஒன்றை
பகவானை நம்ம மீண்டும் மீண்டும் புகழாரங்கள் சுட்டுறதால நம்ம மனசும் வந்து தூய்மை அடைகிறது இல்லையா? திருப்பி திருப்பி நீங்க மகாமந்திரத்தை சொல்லிட்டே இருங்களேன், உங்க மனசு வந்து நிம்மதி அடையும் இல்லையா? கோயிலுக்கு சென்று நீங்க ஒரு 100 ரவுண்ட் அடிச்சீங்கன்னாக்கா, அதாவது ஒரு வலம் வந்தீங்கன்னாக்கா பகவானை, அதுவும் உங்களுக்கு ரொம்ப பரமானந்தத்தை கொடுக்கும் இல்லையா? சுற்றி 108 ரவுண்டு சுத்திட்டு வந்துட்டோம்னா அது ஒரு நமக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும் இல்லையா? இல்ல வந்து இந்த சேவனம் பண்ணுவாங்க இல்லையா? அதாவது பாதம், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் அஷ்டாங்கமா வந்து படுத்து சேவை பண்ணுவாங்க. ஸோ நம்ம பஞ்சாங்க பிரமாணம் பண்ணுவோம். அவங்க அதாவது பிரபுஜிஸ் எல்லாமே வந்து ஃபுல் படுத்து அந்த பிராகாரம் முழுவதுமே சுத்தி வருவோம். பரிக்கிரமா, அதாவது பரிக்கிரமா நடந்து போறது, பட் இட் இஸ் அங்கப்பிரதட்சணம். ஆனா அதுக்கு வேற ஏதோ வேர்ட் சொல்றாங்க, அது எனக்கு டக்கு ஞாபகம். ஓகே, தண்டவத் பரிக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. தண்டவத் பிரணாம். ஓகே, தண்டவத் பிரணாம் சொல்றாங்க. நீங்க தண்டவத் பண்ணி அதுவே ஒரு கிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது பண்ண உடனே நமக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். சோ எந்த ஒரு சின்ன சின்ன செயல் செய்தாலுமே இறைவனுக்கு நாட்டும் பொழுது நம்ம மனசுல நிறைவு ஏற்படும். சோ அதுதான் வந்து ஒரு பக்தனுக்கான அறிகுறியே. நம்ம சிறிய பக்தி தான் பண்றோம், நம்ம பெருசா எதுவும் பண்ணல, ஆனா தட் ஒன்லி கிவ்ஸ் மோர் சாட்டிஸ்பாக்சன். அந்த சின்னது செய்யும்போது நமக்கு அவ்வளவு திருப்தி வரும்பொழுது பகவானுடைய தொண்டில நாம் எப்பவுமே ஈடுபட்டு இருந்தா நமக்கு எவ்வளவு திருப்தி வரும் இல்லையா? சோ இங்க வியாசதேவர் சிறிது சறுக்கல் வந்தாலும் இல்லையா, உடனே அவர் வந்து இது ஒரு எக்ஸாம்பிளா ஏன் வந்து இங்க நாரத மகர்ஷி சொல்றாருன்னா, இதை வந்து நாம வந்து மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும். இட் இஸ் அன் எக்ஸாம்பிள். வியாசதேவர் அவருடைய நிலையை வந்து நாம தாழ்ந்து நினைக்க கூடாது. அவர் அப்படிப்பட்ட ஒரு அதாவது உயர்வான ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர், பகவானுடைய அவதாரம். ஆனாலும் அவர் பகவானுடைய புகழாரங்களை வந்து நிறைய இடங்கள்ல வந்து சொல்லாததுனால he only feels ஏதோ நிறைவற்ற ஒரு தன்மையை வந்து அவர் உணர்கின்றார். சோ அதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ரிப்பீட்டட் குளோரிபிகேஷன். மீண்டும் மீண்டும் இறைவனை வந்து நாம புகழாரங்கள் சூட்டுவதுதான் உத்தமமான காரியம். எதை கம்பேர் பண்ணும் பொழுது, அதாவது சதுர் புருஷார்த்தங்களை கம்பேர் பண்ணும். சதுர் புருஷார்த்தங்கள் வந்து நமக்கு வந்து பந்தப்படுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அது எவ்வளவாடி நம்ம பிறவி எடுப்போம் தெரியாது. எப்பயோ ஒரு டைம்ல தான் நம்ம வந்து மோட்சத்திற்கான மார்க்கம், அதாவது அது விரக்தி வந்து இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மீது நமக்கு போருண்டா சாமி, இனிமே இதெல்லாம் எது கொடுத்தாலும் எல்லாமே ஒரு நாளைக்கு நம்ம கிட்ட இருந்து போகதான் போகுது இல்லையா? அதுக்கு எதுக்கு இவ்வளவோ நம்ம வந்து கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு மனசு வரும் இல்லையா? அந்த சமயத்துலதான் நிலையா என்ன இருக்கும் நமக்கு அப்படிங்கறத வந்து தேட ஆரம்பிப்போம் நம்ம இல்லையா? நிலையானது வந்து இறைவனுடைய திருத்தொண்டு என்பதை நாம உணரும் பொழுது அப்ப நாம அதுல வந்து நம்மளுடைய மனசை வந்து ஈடுபடுத்தி செயல்பட ஆரம்பிப்போம். சோ அதனால even though a devotee of Lord Krishna அது தவறி விழுந்தாலும் he certainly does not undergo material existence like other நம்ம மாதிரி பலன் கருதும் செயல்கள் புலனுகர்ச்சி செய்யறவங்கிற மாதிரி அவங்க மீண்டும் ஒரு பிறவி எடுக்க மாட்டாங்க. பிகாஸ் a person who has once relished the taste இல்லையா, பகவானுடைய திருவடிகளை வந்து அதாவது சேவிச்சவங்க வந்து அதை விட மேன்மையான ஒரு உயர்வான ஒரு ருச்சி வந்து வேற எதுலையுமே இல்லை. சோ பௌதிகத்துல எத்தனை நீங்க கொடுத்தாலும் அவர் அதை வந்து திருப்திப்படவே மாட்டார். அது இறைவனை பற்றியானது, இறைவனுக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயலா இருந்தாலுமே அவர் ஆனந்தம் கொள்வார். சோ அதுலதான் வந்து மீண்டும் மீண்டும் அது எண்ணி எண்ணி பார்த்து கூட வந்து ஆனந்தம் கொள்வார். நம்மளாம் அந்த மாதிரி எண்ணி பார்க்கக்கூடிய சம்பவங்கள் ஏதாவது நிகழ்ந்தா மீண்டும் மீண்டும் என்றுமா இல்லையா? கண்டிப்பா எண்ணுகின்றோம் இல்லையா? ஒன்னே ஒண்ணு சொல்றேன் மாதாஜி. இப்போ அதாவது என்னன்னா, இப்ப நடந்தது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பஜனை முடிச்சிட்டு நாங்க வந்துட்டு இருக்கிறோம். மரத்துல இருந்து காஞ்சி போன கிளைகள்லாம் இருந்தது. நான் வந்துட்டு இருக்கிறேன். அப்புறம் ஒருத்தங்க பின்னாடி கூப்பிடுறாங்க என்ன, விஜயகுமார் 2 ஸ்டெப் தான் மாதாஜி எடுத்து வச்சேன் இந்த பக்கம். நான் நின்னுட்டு இருந்த இடத்துல அப்படியே ஒரு கிளை விழுந்தது மாதாஜி. எல்லாரும் ஸ்டன் ஆயிட்டாங்க. அப்ப சொன்னாங்க, அவங்க கிட்டே கிருஷ்ணன் இருக்காரு, அதுக்குதான் நீங்க கூப்பிட்டுருக்கீங்க. நான் நிஜமா அவங்க கூப்பிடலன்னா அந்த இது வந்து அந்த கிளை என் மேலதான் விழுந்திருக்கும். இப்ப நம்ம கூப்பிடவே இல்லை, ஆனா யாரையோ விட்டு கூப்பிட விட்டு என்ன ஒரு பெரிய இதுல இருந்து காப்பாத்தி விட்டாரு மாதாஜி. பகவான் இருக்கார் அப்படிங்கறத வந்து நம்ம கூப்பிடாமலே வராரு அவரு. நம்ம கூப்பிடவே வேண்டாம், நமக்கு துன்பம் வர்றதுன்னே நமக்கு தெரியாது. வரக்கூடிய துன்பத்தை நீக்கி விடுறாரு. இப்ப அவங்க கூப்பிடலன்னா கரெக்டா என் மேல விழுந்திருக்கும். அது அதை பார்த்தது எல்லாரும் அவங்க கிருஷ்ணன் எல்லாம் விடுவாரு அவங்கள பாரு எப்படி கூப்பிட்டு அவங்க இந்த பக்கம் 2 ஸ்டெப் வந்த உடனே அங்க கிளை விழுகுது. காத்தடிக்கல, ஒண்ணுமே இல்ல. எல்லாருமே இப்ப எல்லாம் கிருஷ்ணா கிருஷ்ணா. இப்ப எங்க அபார்ட்மெண்ட் எல்லாம் ரொம்ப கிருஷ்ணா ஆயிடுச்சு, டிவோட்டி.
கிரேட் மாதாஜி, கிரேட். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி நைஸ். ஸோ அந்த மாதிரி நம்ம பகவானுடைய நீங்க எவ்வளவு பகவானுடைய நாமங்கள் சொல்றீங்களோ அவ்வளவுமே வந்து நம்மளை தூய்மைப்படுத்திகிட்டே இருக்கும். ஸோ எப்ப பாரு இவங்க வந்து மகாமந்திரத்தை சொல்லுங்க, எப்ப பாரு இவங்க வந்து இறைவனை புகழ் பாடுங்கன்றாங்க, என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடியவங்களும் உண்டு இல்லையா? ஆனா அது அத்தனையுமே நமக்குத்தான் நன்மை அப்படிங்கறது வந்து புரிஞ்சாக்க ஆட்டோமேட்டிக்லி அது வந்து மக்கள் வந்து பழக ஆரம்பிப்பாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு அதாவது ஸ்டடீஸ் வந்து நமக்கு வந்து ஆரம்ப கட்டத்துல இருந்து கொடுக்கல, வயோதிகமான காலத்துல தான் நமக்கு கிடைச்சிருக்கு. பரவாயில்ல, அட்லீஸ்ட் அப்படியே அந்த கிளைய பிடிச்சிட்டு அப்படியே அந்த கரையை கடந்து போயிடலாம் நம்ம இல்லையா? ஸோ குரு பரம்பராவுடைய கருணையாலையும் பகவானுடைய கருணையாலையுமே நம்ம we can reach that lotus feet. Let us try. மிச்செல்லாம் வந்து பகவான் என்ன சொல்றாரோ என்ன செய்யறாரோ அது அவ்வளவுதான். ஓகே, let us take it also. Okay, idam hi vishwam bhagavan ivedharo yato jagasthana nirodha sambhavah tat vitvayam veda bhavams tataprite pradesha matram bhavata pradarshitam. So இந்த டிஸ்கஷன் ஆச்சு. டிஸ்கஷன் இப்போ நம்ம இந்த 20லிருந்து 22வது ஸ்லோகம் வந்து க்ளோரி இன்ஸ்ட்ரக்ஷன் டு வியாசதேவா. ஸோ இப்போ வந்து நாரத மகரிஷி வந்து வியாசதேவருக்கு வந்து உபதேசிக்கின்றார். ஸோ அதனால நீ வந்து பகவானை வந்து புகழாரங்கள் சூட்ட மோர் விவிட்லி அப்படின்னா நம்ம இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிற மாதிரி நீ வந்து பகவானுடைய நாமங்களுக்கு வந்து பகவானுடைய புகழாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடு, நிறையவே நீ வந்து கொடுத்து பேசணும் அப்படிங்கறத வந்து சொல்றார். ஆல் பிரான்ச்சஸ் ஆஃப் நாலேஜ் ஷுட் பி ஹோலி அண்ட் ஸ்லோலி அப்ளைட் இன் த சர்வீஸ் ஆஃப் த லார்ட். இல்லையா? எந்த இதுவா இருந்தாலுமே therefore all the sages and devotees of the Lord have recommended that subject matter நாம எல்லாமே ஸ்கில் செட்டா வளர்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அது சயின்ஸா இருக்கலாம், ஆர்ட்டா இருக்கலாம், பிலாசபியா இருக்கலாம், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சைக்காலஜி, எல்லாமே எதுவா இருந்தாலும் அதை நாம வந்து இறை தொண்டுல நாம வந்து உபயோகப்படுத்தக்கூடிய மார்க்கம் எதுவோ அத்தகைய செயல்ல நாம ஈடுபடணும். அனைத்துமே இறைவனுக்கு சம்பந்தப்படுத்திக்கணும் நம்ம. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அந்த அதுவுமே வந்து நம்முடைய கடமையாக இருந்தாலும் அது தெய்வீக நிலையை வந்து அடைகிறது. ஸோ அது இறைவனுடைய புகழ் ஆரங்களை பாடுவதற்கு அது உதவுகிறது. ஸோ மேலும் இப்போ ஹவு பவர்ஃபுல் இப்போ நாரத மகரிஷினுடைய ஸ்டோரி, இந்த ஸ்டோரி உங்களுக்கு நான் இப்போ சொல்றேன் நான். ஸோ இந்த 3 பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த 3 பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் என்ன சொல்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லாருக்குமே வேத சாஸ்திரங்கள் பிரகாரமே பார்க்கும்பொழுது நாரத மகரிஷி வந்து ஒரு தேவரிஷி. அவருடைய முந்தைய ஜென்மம் வந்து அவர் வந்து ஒரு வேலைக்காரியுடைய மகன், அதாவது பிரம்மருடைய இன்னொரு கல்பத்துல வந்து அவர் வேலைக்காரியுடைய மகனாக இருந்தார் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியும். ஆனா அவர் இந்த வேலைக்காரியுடைய மகனாக வருவதற்குமே வந்து காரணம் உண்டு இல்லையா? ஸோ அதுக்கு முந்தின பிறவியை பற்றி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அவர் ஒரு கந்தர்வர் ஆக்சுவலி. ஸோ கந்தர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆடல் பாடல் இதெல்லாமே அவங்க வந்து அதுல வல்லவர்களாக இருப்பாங்க. ஸோ ஒரு வீட்டில் வந்து அதாவது கந்தர்வ உலகத்துல வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்து அவரை அழைத்தார்கள் அந்த இடத்துல. ஸோ அங்கே அழைக்கும் பொழுது அவர் வந்து உபபரணா அப்படின்னு அவருக்கு சொல்லப்படுத்தக்கூடியது அந்த நாமம் அப்படின்னாக்கா எக்ஸ்பர்ட் சிங்கர் அப்படின்னு பேர் அதுக்கு மீனிங் அவ்வளவுதான். உபபரணா அப்படின்னாக்கா எக்ஸ்பர்ட்டா வந்து பாடல்கள் பாடுவாங்க. ஸோ அங்க வரும்பொழுது அங்க இருக்கக்கூடிய பெண்களை வந்து அவர் என்ன பண்றாரு, பெண்களை வந்து மகிழ்விப்பதற்காக அங்க பாடுறார். அந்த இது வந்து யாருடைய இதுனாக்கா இந்த பிரஜாபதிகளுடைய ஒரு ஃபங்க்ஷன். ஸோ பிரஜாபதிகளுடைய ஃபங்க்ஷன் நம்ம ஐ திங்க் இன் பாகவதம் ஆல்சோ வி ஹவ் ரெட் இல்லையா? இந்த பிரஜாபதிகளுடைய யக்னங்கள் வரும்பொழுது அங்கே கந்தர்வர்கள் பாடுறது ஆடுறது இல்லையா? அவங்க அந்த தாளங்கள் வெவ்வேறு விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே அவங்க உபயோகப்படுத்துறது எல்லாமே நம்ம 3rd or 4th கேண்டோலயே கூட படிச்சிருப்போம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு இல்லையா? ஸோ அப்படி அந்த பிரஜாபதிகளுடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இவர் வரும்பொழுது அவர் கந்தர்வரா இருந்துட்டு அங்க என்ன பண்றார், பெண்களை வந்து
அதாவது அவருடைய பாடல்கள் எல்லாமே அவங்களுடைய புகழ், அவங்களுடைய அழகை வந்து புகழாரங்களாக பாடுறத வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஸோ அங்க வந்த ஃபங்க்ஷனே வேறு, ஆனா அவர் செய்த செயலே வேறு. அதனால பிரஜாபதிகளுக்கு கோபம் வந்து அவரை வந்து சபிச்சிடுறாங்க. சபிச்சு அவர் என்ன ஆறாரு, இது பாகவதத்துல இருக்கு, நம்ம படிப்போம் பின்னாடி வரும். ஸோ அவ அந்த அந்த சாபத்தினால்தான் அவர் வந்து ஒரு சூத்திரனாக பிறக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார். ஸோ சூத்திரனாக ஒரு வேலைக்காரியுடைய மகனாக அவர் வந்து பிறக்கிறார். ஆனாலும் அந்த சூத்திரனாக இருந்தாலும் அவர் வந்து he was totally with all the qualities. அந்த நம்ம அந்த ஸ்ரத்தா, சாது, சங்கா, பஜன, கிரியா இது எல்லாமே அவர் வந்து ப்ராக்டிஸ்ட் பர்ஃபெக்ட்லி. ஸோ அந்த 14 குவாலிட்டிஸ் வரும் அதில். நம்ம படிக்கிறதே வந்து நவ ரியலைசேஷன்ஸ் வந்து 9ன்னு நினைப்போம். ஆனால் அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுறதுன்றது வந்து 1.2.6 ஸ்லோகா பாகவதம்ல இருந்தே நீங்கள் அந்த ஸ்லோகங்கள் ஒரு 7-8 ஸ்லோகங்கள் வரும். அது உங்களுக்கு அந்த பிபிடிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அது கிடைக்கும். ஒரு நிமிஷம். பக்தி வைபவ். பக்தி சாஸ்திரி ஆயிடுச்சு எப்பவுமே. ஸோ அது நம்ம அப்புறம் தேடி கூட பார்க்கலாம். ஸோ இப்படி அவர் அந்த வேலைக்காரியுடைய மகனாக பிறக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார். ஆனா அப்படி அந்த வேலைக்காரியுடைய மகனாக பிறந்த பொழுதும் he was totally, அதாவது அந்த மகாபாகவதர்களுடைய அதாவது அவங்களுக்கு சேவை பண்றதுல அவர் வந்து தன்னை அர்ப்பணித்து கொண்டார். ஸோ அதனால அவங்க வந்து அவர் அதாவது தீட்சை பெறக்கூடிய அந்த பக்குவத்தை அடையாததுக்கு முன்னாடியே அவருடைய சேவையை மெச்சி அவருக்கு வந்து தீட்சை வழங்கினார்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு 5 வயதிலேயே தீட்சை பெற்றார் அவர் வந்து, இல்லையா? தன்னுடைய தாயை மரணித்த பிறகு அவர் வந்து வடக்கு நோக்கியும் சென்றார். இறைவன் பார்த்துப்பார். ஆனா இதெல்லாம் நம்ம இமிட்டேட் பண்ணக்கூடாது, இல்லையா? ஸோ அதாவது நாரத மகர்ஷி வந்து அம்மா இறந்தது பிறகு அவர் அம்மாவுடைய ஈமக்கிரிமையை பண்ணாம அவர் பாட்டு கிளம்பி போயிட்டார் அப்படின்னு நம்ம வந்து வி ஷுட் நாட் அவங்கள, அதாவது மகாபாகவதர்களை வந்து நாம தவறான கோணத்தில் எண்ணினாலும் நம்முடைய பக்தி பாதை வந்து சறுக்கி நம்ம கீழே விழுந்துரும். ஓகே, ஸோ அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ஆங்கிள் எல்லாம் நம்ம என்னைக்குமே யோசிக்கவே கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு காரணம், அவருடைய பக்குவ நிலை அப்படி. அதை நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணுமே ஒழிய நாம் அந்த பக்குவத்துல கிடையாது. அவர் அந்த 5 வயதுலயே அந்த பக்குவத்துல இருந்தார். அதனால ஒரு இடத்துல அமர்ந்து அவருக்கு எல்லாமே அந்த இது சொல்லி கொடுத்துருந்தாங்க, இல்லையா? அதாவது யோக பயிற்சிகள் எல்லாமே பயிற்சி செய்யப்பட்டது. அதனால்தான் அவர் வந்து ஒரு இடத்துல அமர்ந்து வந்து பகவான் மீது பக்தி கொண்டு அவருடைய தரிசனத்தையுமே ஒரு க்ஷணம் பெறுகிறார். அந்த ஒரு க்ஷணம் வந்து போனதுலயே அவர் ஆனந்தம் கொண்டு மீண்டும் அந்த ப்ராசஸ வந்து செய்ய செய்ய அவரால வந்து பகவானுடைய தரிசனத்தை மீண்டும் பெற முடியறது கிடையாது. அப்போ அஷரீரியா வந்து பகவான் சொல்வார், இந்த ஒரு ஜென்மத்துல உனக்கு இனிமே நான் அதாவது தரிசனம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார் பகவான். அதனால ஏன்னா மீண்டும் மீண்டும் அவர் வந்து முயற்சி செஞ்சுட்டே இருப்பார். பகவானுடைய அந்த ரூபத்தை கண்டு அவர் ஆனந்தம் கொள்கிறார். அந்த ரூபத்தை மீண்டும் காண வேண்டும் என்ற ஆவலில் வந்து அவர் வந்து செயல்படுகிறார். ஸோ மகாபாகவதர்களுடைய சேவை முடிந்த பிறகு மகாபாகவதர்கள் சென்று விடுகிறார்கள். அப்புறம் இவர் ஒருத்தர் தான். அதன் பிறகு இவர் வடக்கு நோக்கி போற வழி எல்லாமே வந்து அநேக அதாவது வர்த்தகங்கள், இல்லையா? ஸோ நிறைய கடைங்க இதெல்லாமே பார்க்குறார், ஃபேக்ட்ரிஸ் இதெல்லாமே பார்க்குறார். ஆனால் எதை கொண்டும் அவர் ஈர்க்கப்படுவதே கிடையாது. ஸோ திஸ் இஸ் ஹவு அந்த டேஸ்ட், ஹையர் டேஸ்ட் வந்து ஒரு வாட்டி ஒரு பக்தன் வந்து உணர்ந்து விட்டால் கீழான அதாவது பௌதீகமா தன்மை உள்ள எந்த ஒரு குவாலிட்டிக்குமே அவருடைய ஈடுபாடு வந்து அந்த ஈர்க்கப்பட மாட்டாங்க. ஸோ அது எல்லாமே நிமித்த மாத்திரமே செயல்படுத்தணும்னு நினைப்பாங்களே ஒழிய அதற்காக அவர் வந்து செல்ல மாட்டார். அதன் பிறகுதான் அடுத்த பிறவில வந்து தேவரிஷியா வந்து பிறக்கிறார் ஆக்சுவலி. ஸோ இந்த ஃபார்மர்லி டியூரிங் த ப்ரீவியஸ் லைஃப் டைம் ஆஃப் லார்ட் பிரம்மா, அதாவது அவருடைய முன்னைய கல்பத்துல நாரத முனி வாஸ் ஒன் ஆஃப் த டென்சியன்ஸ் ஆஃப் த கந்தர்வ லோகத்தினுடைய கந்தர்வன் ஆக்சுவலி. பட் அன்பார்ச்சுனேட்லி ஆஸ் வில் பி எக்ஸ்பிளைன் தி ஃபெல் ஃப்ரம் இஸ் எக்ஸால்டட். ஏன்னா அதுவுமே வந்து தேவர்கள் இருக்கக்கூடிய பதவி தானே. ஸோ பகவான் முதல்ல படைச்சது அவங்களதான். ஸோ அப்படிப்பட்ட பொசிஷன்ல இருந்து அவர் எங்க தவறி விழுந்தார்? ஒரு மனிதனாக தவறி விழுந்தார், இல்லையா? ஒரு சூத்ரனாக.
where the inhabitants are extremely beautiful and expert in singing. கந்தர்வர்கள் வந்து ஆடல் பாடல்கள்ல வல்லவர்கள். ஆனா அவர் வந்து சூத்திரனாக வந்து சபிக்கப்படுகிறார் ஆக்சுவலி பிகாஸ் ஆஃப் இஸ் அசோசியேஷன் வித் த டிவோட்டிஸ். யாரே இந்த மகாபாகவதர்களுடைய அசோசியேஷனால he became more fortunate than he was in கந்தர்வலோகத்தை காட்டிலுமே அவர் இன்னும் மேன்மையான ஒரு நிலையை வந்து அடைகிறார். Even though cursed by the Prajapatis to become a Shudra, in his next life he became the son of Lord Brahma. ஸோ எவ்வளோ எக்ஸால்டட் சூத்ரால இருந்து பிரம்மருடைய மகனா பிறக்கிறதுக்கு வந்து பெரிய சனலிஸ்ட். அதாவது இங்க என்ன சொல்றதுன்னா பவர்ஃபுல். அதாவது பக்தி என்பது ஒருத்தர் வந்து ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ், அவங்களுடைய பக்குவமான அந்த மைண்டு, அவங்க வந்து அந்த பக்தியில வந்து தன்னை வந்து ஈடுபடுத்தி கொள்றது, பௌதிகத்தின் மீது ஈர்க்கப்படாமல் இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து இட் வில் பி எனர்ஜைசிங் இல்லையா, சர்சார்ஜ் ஆம்பியன்ஸ், ஸ்பிரிச்சுவலி சர்சார்ஜ் ஆம்பியன்ஸ். ரொம்ப அழகான வார்த்தை இது ஆக்சுவலி. அதாவது நம்ம வந்து ஊக்குவிக்கப்பட்டு அதனால நம்ம என்ன ஆகுது, நமக்கு அந்த உத்வேகம் இல்லையா, ஆன்மீகத்துல வந்து நிலை பெறணும், வைராகியம், இதெல்லாமே நமக்கு வந்து நிலை பெறுகின்றது. அந்த ஒரு நிலையிலேருந்து நம்ம வந்து we will never get attracted. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு போகும்போது நம்ம பௌதிகத்தினால ஈர்க்கப்பட மாட்டோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மேலும் இந்த வர்ஸ்ல பவர் ஆஃப் அசோசியேஷன் ஆஃப் வைஷ்ணவாஸ் இது ஒரு எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. நைஷா மதி ஸ்தாவர் உருக்ரமாங்கிரீம் ஸ்பர்ஷதி அனர்த்தா பகமோ யத் அர்த்தஹ மஹிஷ்யாசம் பாதரஜோ அபிஷேகம் நிஷ்கிஞ்சனானம் நா பிரணீதா யாவத். சேம் போட்டோ தான், ஆனால் அது கண்டினியூவேஷன். அதுலே unless they smear upon their bodies, அதாவது 3 நிலைகள், நம்ம அந்த 3 செயல்பாடுகள். ஒன்று வந்து அதாவது லோட்டஸ் ஃபீட் ஆஃப் எ வைஷ்ணவா, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா. நம்ம வந்து டஸ்ட் ஆஃப் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த வைஷ்ணவா, தட் இஸ் ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது வந்து த ரெமினன்ஸ் இல்லையா. ஸோ ரெமினன்ஸ் ஆஃப் த அதாவது மகாபாகவதர்கள் வந்து உண்டு மீதமிருந்த அந்த உணவு இல்லையா, அந்த இது வந்து பிரசாதமாக ஸ்வீகரிக்கிறது. அது எத்தனையோ ஜென்ம பாவங்களை வந்து ஒரு பக்தருக்கு வந்து கரை சேர்க்க வந்து உதவும். ஃபர்ஸ்ட் வந்து தாமரை திருவடிகளுடைய தூசி, ஒரு வைஷ்ணவருடைய தாமரை திருவடிகளுடைய தூசி நம்மளை வந்து ரட்சிக்கும். அடுத்து ரெண்டாவது வந்து பிரசாதம் இல்லையா, ரெமினன்ஸ் ஆஃப் த வைஷ்ணவா. அடுத்து வந்து பகவானுடைய திருவடிகள். ஓகே, மூன்றாவது வந்து பகவானுடைய பகவானுடைய திருவடிகள் இல்ல. நம்ம ஒரு வைஷ்ணவாவை வந்து நம்ம வந்து வீட்டுக்கு ரிசீவ் பண்ணும்போது என்ன பண்றோம், அவங்களுக்கு வந்து பாத சேவனம் பண்றோம் இல்லையா. அவங்களுடைய பாதத்தை வந்து ஜலம் விட்டு கழுவி அவங்கள அந்த பாத சேவனம் பண்ற அந்த நீரை வந்து நாம எடுத்துக்கிறோம், ஸ்வீகரிக்கிறோம் இல்லையா. ஸோ தட் இஸ் அ தேர்ட் திங் ஆக்சுவலி. இந்த 3மே வந்து ஒருத்தர் வந்து அது தட் இஸ் மோர் பவர்ஃபுல். இதுதான் வந்து வைஷ்ணவர்களுடைய அசோசியேஷன்ல நாம இந்த 3ல நமக்கு கிடைச்சா தட் இட் செல்ஃப் நம்மளை வந்து இட் வில் டேக் டு த அப்பர் லெவல். ஓகே, அன்லெஸ் தே ஸ்மியர் அப்பான் தேர் பாடிஸ், அதாவது நம்ம இட்ஸ் ட்ரூ த டஸ்ட் நம்ம மேல விழுந்ததுன்னா தான் the lotus feet of a Vaishnava completely. அந்த வைஷ்ணவா எப்படி இருப்பார், கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஃப்ரம் த மெட்டீரியல் கண்டாமினேஷன். பௌதீகத்தினுடைய கலங்கங்கள்ல இருந்து அவர் முற்றிலுமே வந்து அதாவது சுதந்திரம் அடைந்திருப்பார். Persons are very much inclined towards materialistic life cannot be attached to the lotus feet of the Lord இல்லையா. ஆனா பௌதீகத்தின் மீது நம்ம ஏதோ ஒன்றின் மீது தான் ஈர்க்கப்பட முடியும். ஒண்ணு பௌதீகம் இல்லைன்னா ஆன்மீகம். இதுலயும் அதுலயும் வந்து நம்ம வந்து இருக்கவே முடியாது 100%. பௌதீகத்தின் மீது ஆசைகள் இருக்கிற வரைக்கும் ஆன்மீகத்துல வந்து நம்மளால நிலை பெற முடியாது. ஆன்மீகத்துல நம்ம பாதையை எடுத்து வச்சுட்டோம்னாக்கா பௌதீகத்தின் மீது இருக்கக்கூடிய அட்ராக்ஷன் வந்து நமக்கு இருக்கா. ஸோ இது நம்முடைய சுபாவத்துல இருந்தே நம்ம அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணோம். நம்ம என்ன செயல் செய்யறோம், எப்படிப்பட்ட செயல்ல ஈடுபடுறோம், அந்த ஒரு செயலை எவ்வாறு எடுத்துட்டு போறோம், இது பௌதீக தளத்திலிருந்து செய்யறோமா இல்ல ஆன்மீக தளத்திலிருந்து செய்யறோமா அப்படிங்க எல்லாமே நம்ம வந்து யோசிக்கணும். ஒன்லி பை பிகமிங் who is glorified for his uncommon activities, for example, cannot be attached to the lotus feet of the Lord who is glorified for his uncommon activities. அதாவது பகவான் வந்து சாதாரண செயல்கள்லாம் தான் ஈடுபடுறது இல்லை, அசாதாரணமான செயல்கள் தான் பகவான் செய்யறதே இல்லையா. அவரால்
நிறைய இடங்கள்ல நிறைய ரூபங்கள்ல வந்து அவரால் ஒரே நேரத்துல வந்து இருக்க முடியும், வெவ்வேறு செயல்களில் ஈடுபட முடியும். மேலும் இந்த புலன்களை வந்து ஒவ்வொரு புலனுமே வெவ்வேறு செயல்களில் ஈடுபட முடியும். கண்ணால வந்து உணவு ஸ்வீகரிக்கவார் அவர் வந்து. நமக்கு அப்படி கிடையாது. கண்ணால பார்க்கத்தான் முடியும், காதால கேட்கத்தான் முடியும். ஏன் வி ஹாவ் லிமிட்டட் சென்சஸ். அவர் அன்லிமிட்டெட் குவாலிட்டிஸ். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். Only by becoming Krishna conscious and taking shelter at the lotus feet of the Lord in this way can one be freed from the material contamination. கண்டிப்பா. ஸோ இது நாரத மகரிஷி பத்தி வர்றது இந்த 7வது கேண்டோல நம்ம படிப்போம். இது மோஸ்ட்லி இது யுதிஷ்ட மகாராஜுக்கு அட்வைஸ் பண்ணுவார். அந்த அந்த இதுதான் நினைக்கிறேன். 7th கேண்டோ நான் இன்னும் வாசிக்கல. 7th கேண்டோ வந்து உங்களுக்கு நரசிம்மர் இது இருக்கும், ஃபுல்லாவே பிரகலாத் மகாராஜ் வரும். அடுத்து வந்து யுதிஷ்டருக்கு அறிவுரை கொடுவார். ஸோ அந்த இது வரும். இந்த 4 ஸ்டேஜஸ் வருது இல்லையா, 14 ப்ரோக்ரஸிவ் ஸ்டேஜஸ். இது நம்ம மீண்டும் வந்து அந்த பிபிடி செகண்ட் கேண்டோ பிபிடிக்கு போகணும். ஒரு செகண்ட். பக்தி வைபவ் நிறைய இந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, present 2 ஃபோல்டர்ஸ் காட்டுது எனக்கு. ஜீரோ தான் வரும். ஐ திங்க் இது நம்மளோட இதுதான் நினைக்கிறேன். ஃபோல்டர்ஸ் கரெக்டா தான் இருக்கு. ஓகே, ஏன்னா அதுல நிறைய டெக்னிக்கல் நாம்ஸ் இருக்கு. ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பார்க்கலாம். Don't waste the time. ஸோ இப்போ இந்த ஸ்லோகத்துல 22வது ஸ்லோகத்துல வரக்கூடியது தான் இந்த இது. அப்படின்னா அவருடைய குவாலிட்டிஸை வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. அவர் 5 வயது சிறுவனாக இருந்தாலும் இந்த குவாலிட்டிஸ் வந்து வராது. என்ன ஸ்லோகம் 20 இல்லையா? ஸோ யாராவது வாசிங்கோ, இந்த டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிங்க. 22 மாதாஜி. இதம் ஹி விஸ்வம், இது படிச்சுட்டோம்ல. இதம் ஹி விஸ்வம் பகவான் இவைதரோ யதோ ஜகஸ்தான நிரோத சம்பவஹ தத்தி ஸ்வயம் வேதா பாவாம் சதாபிதே பிரதேச மாத்திரம் பவதா பிரதர்ஷிதம். அது இப்பதான் நான் படிச்சேன்னு நினைக்கிறேன். டிரான்ஸ்லேஷன் படிங்க. பரமபுருஷனான முழுமுதற் கடவுள் தாமாகவே இப்பிரபஞ்சமாக விரிவடைந்திருக்கிறார் என்றாலும் அதிலிருந்து அவர் பிரிந்தே இருக்கிறார். அவரிடமிருந்து தான் இப்பிரபஞ்சம் தோன்றியுள்ளது. அவரையே அது சார்ந்துள்ளது. மேலும் அழிவுக்கு பின் அவருக்குள்ளேயே அது புகுந்தும் விடுகின்றது. இவற்றையெல்லாம் நீர் அறிவீர். நான் ஒரு சுருக்கத்தை மட்டுமே கொடுத்திருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. சோ இதுல பகவான் வந்து ரூபமும் உண்டு, அதே மாதிரி ஆற்றலும் உண்டு இல்லையா? ஸோ த இம்பர்சனல் காஸ்மிக் சிச்சுவேஷன் இஸ் ஆல்சோ முகுந்தா பிகாஸ் இட் இஸ் த எமினேஷன் ஆஃப் எனர்ஜி ஆஃப் த முகுந்தா. பகவானுடைய ஆற்றல், அவருடைய திருமேனியிலிருந்து வரக்கூடிய அந்த பிரகாசம் இல்லையா, அந்த ஆற்றலை நாம உணர முடியும். ஆனா அவருடைய ரூபத்தை வந்து நம்ம இருக்கக்கூடிய எந்த கண்களால பார்க்க முடியாது. அதனால எது இல்லையோ அது இல்லை என்று நாம தீர்மானித்து விடுகின்றோம். ஸோ ஆனால் ஆற்றலை உணர்வதால் ஆற்றல் மட்டும்தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த பக்குவத்துக்கு நாம சென்று விடுகிறோம். ஸோ மேலும் இதுல வந்து we are all part and parcel அப்படிங்கிறதும் நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஸோ பகவானுடைய பின்ன பகுதிகள் அப்படின்றது. மத்தாஜி அந்த செகண்ட் பேராகிராஃப் வாசிங்கும். அதுல பொருளுரையா மாதாஜி? பொருளுரையில் இந்த செகண்ட் பேராகிராஃப். முகுந்தன் அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உருவமாகவும் அருவமாகவும் இருப்பதை தூய பக்தர் செகண்ட் அக்கார்டிங் டு வேதிக் வந்து பாரு, அதுக்கு கீழே இருக்குது பகவான் பூரண சக்தி வாய்ந்தவர் என்பது வேத கருத்தாகும். இதனால் அவரது தெய்வீக சக்திகள் எப்பொழுதும் பூரணமாகவும் எல்லா வகையிலும் அவரோடு ஒத்தவையாகவும் இருக்கின்றன.
ஜட மற்றும் ஆன்மீக உலகங்களும் அவற்றின் உபபொருட்களும் பகவானின் பகிரங்க புற மற்றும் அந்தரங்க அகசக்திகளில் இருந்துதான் வெளிப்படுகின்றன. பகிரங்க சக்தி தாழ்ந்தது, ஆனால் அந்தரங்க சக்தி உயர்ந்தது. உயர்ந்ததாக இருப்பது ஜீவ சக்தியாகும். எனவே இச்சக்தி பகவானோடு முற்றிலும் ஒன்றுபட்டதாக விளங்குகிறது. ஆனால் பகிரங்க சக்தி செயலற்றதாக இருப்பதால் அது ஓரளவுக்குத்தான் பகவானோடு ஒன்றுபட்டதாக இருக்கிறது. ஆனால் இவ்விரு சக்திகளுமே பகவானுக்கு சமமானவையோ அல்லது அவரை விட உயர்ந்தவையோ அல்ல. பகவானே எல்லா சக்திகளையும் உற்பத்தி செய்கிறார். மின்சக்தி எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருப்பினும் அது எப்பொழுதும் பொறியியலாளரின் கட்டுப்பாட்டில் இருப்பதை போலவே அத்தகைய சக்திகள் எப்பொழுதும் பகவானின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றன. ஹரே கிருஷ்ணா. இப்போ எலக்ட்ரிக்கல் பவர் ஜெனரேஷன் இல்லையா, நிலக்கரியில எடுக்கிறாங்க, ஹைட்ரேஷன்லயும் எடுக்கிறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் விண்ட்ஷீல்டு அதுலேயுமே வந்து ப்ரொடக்ஷன் வருது. ஆனால் அது எல்லாமே எங்கே போகிறது, ஒரு அதாவது அந்த எலக்ட்ரிக் போர்டு அவங்க அந்த கண்ட்ரோலில் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர் இருக்கும் இல்லையா, அங்கே தான் இருக்குது. அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, எல்லா இந்த இடத்துக்குமே அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க இல்லையா. நம்ம வீட்லேயே எடுத்துக்கோங்க, நம்ம ஸ்விட்ச் போர்டுக்கு வருது, அந்த ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்ம வீட்டில் எந்த லைட்டுமே எரியாது இல்லையா. அதே வந்து பவர் ஆன்லேயே இருக்கும், ஆனால் போய் ஸ்விட்ச் போட்டோன்னா எரியும் இல்லையா. அதை ஸ்விட்ச் ஆன் பண்ணாக்கா ஆஃப் பண்ணாக்கா எரியாது. அது போல தான் பகவானுடையது பேசிக்கா வந்து கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு, அந்த சீஃப் என்ஜினியர் கிட்ட தான் இருக்கு இல்லையா. அவர் தான் அதை வந்து ஆன் பண்ணணுமா ஆஃப் பண்ணணுமா சப்ளை பண்ணணுமா சப்ளை பண்ணக்கூடாதான்னு டிசைட் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி நம்ம எலக்ட்ரிக் பவர் நம்மளுக்கு ஜஸ்ட் பிகாஸ் நம்ம இந்த சுவிட்ச் போறதுனால நாம தான் கிரேட்டுன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஏன்னா நமக்கு இந்த சுவிட்சே வந்து அங்கே ஆல்ரெடி பவர் எக்ஸிஸ்டிங் இருக்கு இல்லையா. எலக்ட்ரிக் பவர் ஆல்ரெடி சப்ளை இருக்கிறதுனால தான் நீ போட்ட உடனே அது எரியுது. அதே சப்ளை இல்லைன்னா நீங்க சுவிட்ச் ஆன் பண்ணா எரியுமா, கண்டிப்பா எரியாது இல்லையா. ஸோ அதனால உண்மையிலேயே அது மூலமாக கட்டுப்படுத்துபவர் யாரு, பகவான் தான். ஸோ ஜடமா இருக்கட்டும் சேத்தனமா இருக்கட்டும் எல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் போகலாம். எஸ், யாராவது ஸ்லோகம் வாசிங்கோ, அடுத்து டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. त्वम् आत्मनात्मानम् अवेहि अमोघदृक् परस्य पुंस परमात्मना कलाम् अजं प्रजातं जगतस्युवायतन् महानुभावाप्युतयो हि कन्यताम्. हरे कृष्ण. வாசிங்க, டிரான்ஸ்லேஷன் வாசிங்க. ஓகே. மேன்மை தாங்கிய நீர் திவ்யமான பார்வையை பெற்றிருக்கிறீர். நீர் பகவானின் ஒரு விரிவங்கமாக இருப்பதால் உம்மால் தான் பரமாத்மாவான முழுமுதற் கடவுளை அறிய முடியும். பிறப்பற்றவராக இருந்தும் அனைத்து மக்களின் நன்மைக்காக இந்த பூமியில் தோன்றியிருக்கிறீர். ஆகவே தயவு செய்து முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னத லீலைகளை இன்னும் தெளிவாக விளக்குவீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ ரொம்ப அழகான ஒரு பப்பட் ஃபுல்லா படிங்க மாதா, சின்ன பப்பட் தான் படிங்க. ஓகே மாதா. ஸ்ரீல வியாசதேவர் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரின் சக்தி ஆவேச அவதாரம் ஆவார். ஜட உலகில் உள்ள இழிவடைந்த ஆத்மாக்களை விடுவிப்பதற்காகவே அவர் அவதரித்துள்ளார். இழிவடைந்த மறதிக்குட்பட்ட ஆத்மாக்கள் பகவானின் உன்னத அன்பு தொண்டிலிருந்து பிரிந்து நிற்கின்றனர். ஜீவராசிகள் பகவானின் பின்ன பகுதிகளும் அவரது நித்திய தொண்டர்களும் ஆவர். ஆகவேதான் வேத இலக்கியங்கள் இழிவடைந்த ஆத்மாக்களின் நன்மைக்காக வரிசை கிரமமாக அளிக்கப்பட்டு உள்ளன. இந்த இலக்கியங்களை பயன்படுத்தி கொண்டு பௌதிக வாழ்வின் பந்தத்திலிருந்து விடுபட வேண்டியது வீழ்ந்த ஆத்மாக்களின் கடமையாகும். ஸ்ரீல நாரத ரிஷி சம்பிரதாயப்படி அவரது ஆன்மீக குரு என்ற போதிலும் ஒரு ஆன்மீக குருவை நம்பியிருக்க வேண்டிய அவசியம் ஸ்ரீல வியாசதேவருக்கு சிறிதும் இல்லை. ஏனெனில் அவர்தான் உண்மையில் அனைவருக்கும் ஆன்மீக குருவாவார். ஆனால் ஒரு ஆச்சாரியரின் கடமையை அவர் செய்வதால் ஒருவர் பகவானின் அவதாரமாகவே இருப்பினும் அவர் ஒரு ஆன்மீக குருவை பெற்றிருக்க வேண்டும் என்பதை தமது சொந்த நடத்தையின் மூலமாக நமக்கு போதிக்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், பகவான் ஸ்ரீ ராமர் மற்றும் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு முதலிய பகவானின் அவதாரங்கள் அனைவரும் சம்பிரதாயப்படி ஆன்மீக குருமார்களை ஏற்றுக்கொண்டனர். தங்களது தெய்வீக இயற்கையினால் எல்லா அறிவையும் உணர்ந்தவர்களாக இருந்த போதிலும் சம்பிரதாயப்படி அவர்கள் ஆன்மீக குருமார்களை ஏற்றுக்கொண்டனர்.
பொதுமக்களை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களை நோக்கி அழைத்துச் செல்வதற்காகவே அவர் வியாசதேவரின் அவதாரத்தில் பகவானின் உன்னத லீலைகளை விவரிக்கின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், வியாசதேவர் வந்து ஸ்வயம் சக்தி ஆவேச அவதாரம். இதே மாதிரி எக்ஸாம்பிள் நம்ம பிருத்து மகாராஜா கூட சொல்லலாம் இல்லையா? பிருத்து மகாராஜா கூட சக்தி ஆவேச அவதாரம் தான். ஆனா அவரும் வந்து சனத்குமாரரை வந்து குருவாக பெற்றார் இல்லையா? சோ ஏன் இவங்க எல்லாருமே வந்து குருவை அடைந்துதான் செய்யணும்னு நினைக்கிறாங்க? ஏன்னா ஒரு மகாத்மா வந்து எந்த மாதிரியான ஒரு செயலை செயல்படுத்திட்டு போறாங்களோ அவரை பின்பற்றுகிறவர்கள் அதே தான் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? சோ அவர் மகாத்மா, அவர் ஃபாலோ பண்ணலனாலும் நடந்துரும். ஆனா அவர் எப்பவுமே அடுத்தவங்களை வந்து எப்படி வழி நடத்தணும்ன்ற ஒரு நிலையில இருக்கிற பொழுது அதை கண்டிப்பாக அவர் பரிபாலித்து தான் ஆக வேண்டும். ஓகே, குருனுடைய முக்கியத்துவம் பத்தி இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? சக்தி ஆவேச அவதாரம். சோ அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனாலுமே வந்து அவருடைய குருவிடத்துலதான் அதை வந்து கேட்கிறார் இல்லையா? சோ ஏன் நான் வந்து இப்படி இருக்கேன், இவந்தோ அந்த எதனால அப்படி இருக்கிறோன்றத வந்து அவர் உணரக்கூடிய அந்த சமயத்துலதான் நாரத மகர்ஷி வந்தார். அவருக்கு புரிஞ்சது நம்ம வந்து கேப் எங்க, பகவானை வந்து புகழாரம் பாடல நிறைய, அதனாலதான் அப்படிங்கறதும் உணரும் சமயத்திலேயே அவர் வந்தார். இருந்தாலும் அதை ஊர்ஜிதப்படுத்துவதற்காக நாரத மகரிஷி கிட்ட அவர் வந்து கேட்கிறார் இல்லையா? அடக்கத்தோட கேட்கிறார். இவன் தோ ஹி இஸ் பீங் எக்ஸால்டட் பொசிஷன் இருந்தாலும் தன்னுடைய குருவுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்தானத்தை வந்து நாம் இந்த இடத்துல கண்டிப்பா புரிஞ்சு கொள்ள முயற்சி பண்ணணும். சோ குருனுடைய முக்கியத்துவத்தை நாம தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த மகா பாகவதர்களுடைய கதையெல்லாம் நம்ம வந்து கேட்கிறோம்னாக்கா, நம்ம வாழ்க்கையில வந்து அதை பின்பற்றி வாழ்க்கையில நாம நன்னிலை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதெல்லாம் கேட்கறதே. பாகவதத்தை நம்ம இந்த 12 கேண்டோ படிச்சாலே வாழ்க்கையில வந்து நாம அதாவது ஒரு நல்ல விடுதலைக்கான அந்த மார்க்கத்துக்கு நாம போயின்னு இருக்கோம்னு அர்த்தம். தட் இஸ் த உத்தரவாதம் வந்து நம்ம ஆச்சாரியா அவர்கள் சொல்லியிருக்காரு. இது நான் சொல்லலப்பா. ஓகே, இட்ஸ் இந்த 12 கேண்டோ யாரு வந்து புரிஞ்சு நல்லா படிச்சு ஓகே அதை அர்த்தம் பண்ணிக்கிறாங்க, அதை வாழ்க்கையில வந்து ஓரளவுக்காக நம்ம வந்து பின்பற்றக்கூடிய அந்த மாற்றங்களை எடுத்துட்டு வரமோ ஆட்டோமேட்டிக்கலி இது படிக்கிறதுனால என்ன ஆகுது, நம்ம கிட்டே மனமாற்றம் வருது இல்லையா? வி ஆர் ஆல்வேஸ் அடாப்டிங். 100% அடாப்ட் பண்ண முடியலனாலும் காலப்போக்கில் அது வந்து 100% கண்டிப்பா வரும். அது எல்லாமே இறைவன் பார்த்துப்பார். ஆனா நாம என்ன செய்யணும், அதை பின்பற்றுவதற்கு மட்டும் முயற்சி பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த இடத்துல குளோரிஃபிகேஷன் 20ல இருந்து 22வது ஸ்லோகம் வந்து இறைவனை வந்து புகழாரங்கள் சூட்டுறது. இங்க இறைவனுடைய அவதாரமா இருக்கக்கூடிய வியாசதேவரை வந்து நாரத மகரிஷி சொல்றார். ஓகே, ஏன்னா அவர் ஸ்வயம் பகவானுடைய சக்தி ஆவேச அவதாரம். ஸோ இப்ப பகவானுடைய புகழாரங்களை 20வது ஸ்லோகத்துல இருந்து 22வது ஸ்லோகம் வரைக்குமே எடுத்துரைக்கப்படுகிறது. யுவர் குட்னஸ் ஹாஸ் பர்ஃபெக்ட் விஷன். அவரால் வந்து பார்க்க முடியும். ஏன்னா இப்போ போர்லயே வந்து அந்த திவ்ய கண்களை வந்து திருதராஷ்டிரருக்கு கொடுக்குறேன்னு சொன்னார். வீட்டுல இருந்துட்டே நீ வந்து அந்த போரை பார்க்கலாம். அப்படிப்பட்ட அதாவது எம்பவர்டா இருக்கக்கூடிய அவர் இல்லையா? ஸோ சக்தி ஆவேசத்தை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அவரால் வந்து செயல்படுத்த முடியும். அந்த திவ்ய திருஷ்டியை கொடுக்க முடிஞ்சது. அவர் திருதராஷ்டிர வேணான்னு சொன்னதுனால சஞ்சயனுக்கு கொடுத்துட்டு வந்தார் இல்லையா? அந்த மாதிரி எல்லாத்துலயுமே அவரால் பர்ஃபெக்டா வந்து எவாலுவேட் பண்ண முடியும். You yourself can know the super soul spiritual personality of God because you are present as a plenary portion of the Lord. நீயே இறைவனுடைய விரிவங்கம். அதனால பகவானை பற்றி உனக்கே தெரியும். although you are birthless, நீங்கள் பிறப்பற்ற அப்படின்னு இறைவனுக்கு இது சொல்றது இல்லையா? அவர் இறைவனுடைய அவதாரம். அவர் பிறப்பற்றவராக இருந்தும் இந்த புவியில வந்து இந்த தவறி விழுந்த ஆத்மாக்களுக்காக நீங்க வந்து அவதரிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகிறது. சோ அனைத்து புருஷர்களுமே இந்த இடத்துல ஒரு ரிஷி முனிகள் எல்லாம் தோன்றுவது வந்து இங்கே தவறி விழுந்த ஆத்மாக்களை வந்து கரை சேர்க்கிறதுக்கு தான். அதுதான் ஃபர்ஸ்ட் இலக்கு. தட் இஸ் த ஹையஸ்ட் கோல். ஸோ அவங்களுடைய வழி நடத்துதல், ஒரு அதாவது மக்களை வந்து நல்வழிப்படுத்துறது, இதெல்லாமே வந்து அவங்க கையில தான் இருக்கு. யக்னங்கள் செய்யறது. இப்போ பிருது மகாராஜ் பார்த்தீங்கன்னா அவர் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து வந்தார் இல்லையா? நாரத மகர்ஷி வந்து பக்தியை வந்து கொடுத்தார். பிரகலாத் மகாராஜ் கொடுத்தார் இல்லையா? துருவ மகாராஜ் கொடுத்தார். இப்படி அநேகருக்கு வந்து ஏன் அதாவது பாவ செயலா செய்துட்டு இருந்த அந்த மிருகாரி எனக்கூடிய வேடனுக்கு கூட கொடுத்தார் இல்லையா? சோ அது மாதிரி கருணை என்பது ஒரு தூய பக்தர்கள் கிட்ட தான் வரும். ஏன்னா அடுத்தவங்க பிற்காலத்துல இவங்க வந்து
இந்த பாவ செயல்னால இவங்க வந்து கஷ்டப்படுவாங்க இல்லையா, இந்த ஜீவன் இந்த ஆத்மா ஏன் கஷ்டப்படணும், இங்க அவங்க விடுதலைக்கான மார்க்கத்துக்கு செல்லட்டுமே அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அவங்க அதுக்காகவே தான் அவதரிக்கிறதும் கூட இல்லையா. therefore describe the transcendental pastimes of the Lord. அதனால நீங்க இந்த மூணுமே வந்து 3 ஸ்லோகத்திலுமே இறைவனுடைய புகழாரங்கள், அதை வந்து நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கோ. பகவானுடைய புகழாரங்களை வந்து நீங்க வந்து அதை வந்து சொல்லணும், நிறைய இடத்துல சொல்லணும் அப்படிங்கறத வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி இந்த இடத்துல சொல்றாரு ஆக்சுவலி. ஸோ அதாவது த லிவிங் என்டிட்டிஸ் நான் எல்லாருமே பகவானுடைய விண்ணப்பகுதிகள். எல்லா வேதங்கள்லையுமே என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஆர் புட் இன் டு சிஸ்டமேட்டிக் ஆர்டர் ஃபார் த பெனிஃபிட் ஆஃப் த ஃபாலன் சோல்ஸ் இல்லையா. தவறி விழுந்த ஆத்மாக்களுக்கு நன்மை பெறுவதற்காகத்தான் இந்த வேதங்களே வந்து ஏற்றப்பட்டிருக்கு இல்லையா. அதாவது கம்போஸ்ட் இதெல்லாமே வேதவியாசர் தொகுத்து எழுதியிருக்கார். And it is the duty of the fallen souls to take advantage of such literatures and be freed from the bondage of material existence இல்லையா. அதனால it is a duty. இந்த பாகவதம் எழுதும் பொழுது மகாபாரதம் கடைசியில எழுதும் பொழுது கணேசருக்கு தான், அதாவது கணபதிக்கு தான் சொன்னாங்க, நீங்க இதை வந்து தொகுக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப கணபதி சொன்னாராம், ஓகே, ஆனா நீங்க வந்து வேதவியாசர் சொல்ல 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 கணபதி வந்து எழுதிண்டே இருக்கணும். ஓகே, அப்ப கணபதி என்ன பண்றாரு, ஒரு கண்டிஷன் சொல்றாரு, நீ எந்த இடத்துல நிறுத்தினாக்க நான் அந்த இடத்துல நிறுத்திடுவேன், அதுக்கப்புறம் நான் எழுதவே மாட்டேன் அப்படின்னுட்டு சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ சக்தி ஆவேஷ அவதாரம் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணத்துக்காக இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ உடனே வேதவியாசர் சொல்றாரா, நீ வந்து நான் சொல்ல சொல்ல அதை புரிஞ்சுண்டு நீ எழுதணும், உனக்கு அது வந்து புரியணும், அதை புரிஞ்சுட்டு நீ அதை வந்து எழுதுனீன்னாக்கா நான் சொல்றேன், கண்டினியூஸா சொல்றேன். அப்போ இங்க ஜஸ்ட் கணபதி கேட்கிற செயல் மட்டும் பண்ணல, அவர் அதை புரிஞ்சு எழுதியிருக்கார். அப்படின்னா எஸ், அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்து, அதாவது அந்த நிலையை வந்து அவர் புரிஞ்சுக்கிறாருன்னாக்கா தட் இஸ் வாட் ஆக்சுவலி, அதாவது இறைவனுடைய அருள்னாலதான் அதெல்லாம் அவரால் புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. ஸோ இங்க கரெக்டா அந்த இடத்துல அவரு கணபதியை வந்து, ஸோ நிறைய பேர் கணபதி வேண்டுவாங்க இல்லையா. அந்த சமயோஜித்த புத்தி வந்து கணபதிக்கு உண்டு இல்லையா. முருகர் வந்து மலையெல்லாம் குன்றெல்லாம் சுத்தி வந்துதான் அந்த மாம்பழத்தை பெறணும்னு பார்த்தார் இல்லையா. ஆனா கணபதி அப்பா அம்மாவையே வந்து சுத்தி வந்து அந்த மாம்பழத்தை வாங்கிட்டார். இருக்கிற இடத்துலயே வந்து எல்லா வேலையுமே செய்துக்கக்கூடிய அந்த சாதுரியம் வந்து கணபதிக்கு உண்டு இல்லையா. ஸோ அதனால அந்த புத்தியை உபயோகப்படுத்தி தான் அவர் வந்து சொன்னதே. உடனே வேதவியாசர் என்ன சொன்னார், ஓகே நீ இப்படி ஒரு கவுண்ட்ராக்ட் பண்ணும்போது நான் உனக்கு கவுண்ட்ராக்ட் பண்ணணும்னு அவர் என்ன சொன்னார், நான் சொல்லக்கூடிய வேதங்கள் அனைத்துமே நீ வந்து அதை புரிந்து அறிந்து நீ வந்து எழுதணும்னு சொல்லிடுறாரு. அப்ப அதை புரிஞ்சு அறியறதுன்றது வந்து ஆல்ரெடி அவரும் அந்த புரிதலுக்கு வந்திருக்காருன்னா இட் இஸ் அக்செப்டன்ஸ் இல்லையா. ஸோ அதனால வேதங்கள் என்பது நம்ம வந்து சாதாரண விஷயங்களா எடுத்துக்க கூடாது. அதை தொகுத்த வேதவியாசர் இறைவனுடைய அவதாரம். ஸோ அதையும் நாம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ ஆனா நாம என்ன பண்றோம், நமக்கு கல்வி வேணும்னா போய் கணபதி கிட்ட வேண்டுறோம் இல்லையா. ஸோ தடைக்கற்கள் வந்தா கணபதி கிட்ட வேண்டுறோம். ஆனா அது எல்லாமே யாரிடத்துல இருந்து வருது, அவருக்கு அந்த பெனிடிக்ஷன் எல்லாமே வந்து பகவான் கிட்ட இருந்து வருது இல்லையா. ஸோ அந்த பிரம்ம சமீதியிலுமே வந்து கடைசி இதுல வரும் இல்லையா. ஸோ எல்லாமே வந்து இறைவனுடைய திருவடிகள் இருந்து தான் வந்து தேவர்கள் அனைத்துமே பெறுகிறார்கள் அப்படிங்கிறதுமே நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ இங்கே வேதவியாசருடைய சாதுரியத்தையுமே நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் பகவானுடைய அவதாரம் அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட்ல எடுத்துட்டு போகும்பொழுது அதுக்கு கவுண்ட்ராக்டா இன்னொரு டெக்னிக்கல் பாயிண்ட் கண்டிப்பா வரணும் இல்லையா. ஸோ அந்த ஒரு இது வந்து இறைவனுடைய நிலை வந்து அந்த இடத்துல அவர் வந்து பறைசாற்றுகிறார். So although formally Srila Narada Rishi is his spiritual master, Srila Vyasadeva did not all depend. அவர் வந்து is not at all dependent. அவரால் வந்து அதை தெரிஞ்சுக்க முடியும். ஆனாலுமே அவர் என்ன பண்றார், தன்னுடைய குருவுக்கு அந்த ஸ்தானத்தை கொடுத்து அவரிடத்துல அடக்கத்தோட கேட்டு அதை வந்து செயல்படுத்தணும்னு நினைக்கிறார். So he is doing the work of an acharya. So he has taught us by his own contact that one must have ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஒருத்தருக்கு குரு கண்டிப்பா தேவை. ஸோ ஈவன் தோ ஹி பி ஏ காட் ஹிம்செல்ஃப் இல்லையா, கடவுளா இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்துக்கு வரும்பொழுது
கிருஷ்ணரும் வரும்பொழுது சண்டிபாணி முனியை வந்து குருவா ஏத்துண்டார் இல்லையா? சோ ராமருக்கு யாரு? கௌஷிக முனி இல்லையா? அவருடைய குலகுரு. அடுத்து வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து யாரு? ஈஸ்வரபுரி இல்லையா? சோ எல்லாருமே வந்து முதல்ல ஐ திங்க் பாரதி சம்பிரதாயத்துல வந்து அவரு அதாவது அத்வைத குரு கிட்ட தான் தீட்சை பெறுறார். ஆனா அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த இடத்துல இருக்கிறது. அதுக்கப்புறம் மாதவேந்திர பூரியுடைய சீடரா இவர் குருவா என மாதவேந்திர பூரியுடைய சீடர் நினைக்கிறேன், ஈஸ்வரபுரி. அவரிடத்துல வந்து இவர் வந்து தீட்சை பெறுகிறார் இல்லையா? திரிதண்டம். அப்படி நம்ம சைத்தன்ய மகாபிரபு ஸ்வயம் பகவானுடைய அவதாரமா இருந்தாலும் அவர் எப்பவுமே பக்தன் என்ற நிலையில இருந்து தான் செயல்பட்டார். ஸோ அது அந்த ப்ராசஸ வந்து கரெக்டா அவருக்கு குரு, அப்பதான் அவர் வந்து ஒரு குருவாகி அடுத்து தன்னுடைய சீடர்கள் இல்லையா? இப்படி இந்த பரம்பரா சிஸ்டம் வந்து போயிட்டே இருக்கும். So although incarnation of God accepted formal spiritual masters, although they are transcendental, அவங்க தெய்வீக இயற்கை அடைந்திருந்தாலும் அவர்கள் அனைத்து ஞானத்தையுமே பெற்றிருந்தாலும் அவர்கள் வந்து they accepted the formal spiritual masters. அங்கீகாரமா வந்து அவங்க வந்து குரு, ஆன்மீக குருவை வந்து அவர்கள் அடைந்தார்கள். சோ குரு இது எதுக்குனாக்கா அடுத்தவர்களுக்கு வழி நடத்துவதற்காகத்தான். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இன் ஆர்டர் டு டைரக்ட் த பீப்புள். ஏன்னா பொதுமக்கள் யாருமே வந்து அந்த சைத்தன்ய மகாபிரபு லெவல்லையோ இல்ல கிருஷ்ணருடைய லெவல்ல யாருமே கிடையாது இல்ல, ஏன் வேதவியாசர் லெவல்லையோ கூட கிடையாது யாருமே இல்லையா? நாம எல்லாருமே வந்து மிக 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 அதாவது பேஸ் லெவல்ல இருக்க முடியும். ஸோ பக்தியிலேயே ரொம்ப பேஸ் இல்லையா? நம்ம கிருஷ்ண உணர்வுக்கு வரலன்னா இன்னும் பேஸ் லெவல்ல இருந்திருப்போம், இன்னும் இழிவான நிலையில தான் இருந்திருப்போம் நம்ம. ஸோ நம்ம அந்த ஒரு இது வந்து நமக்கு குருனுடைய முக்கியத்துவத்தை இதெல்லாம் நம்ம குரு நம்மளை வந்து இந்த சம்சார சாகரத்துல இருந்து கரை சேர்க்கறதுக்கான மார்க்கத்தை வந்து கொடுப்பாங்க. பக்தி பாதையில நிலை பெற்று பக்தி செய்வதற்கான அனுகிரகம் வரும் நமக்கு. இது எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது இல்லையா? அடுத்து இன்னைக்கு இன்னும் ஒரு ஸ்லோகத்தை மட்டும் முடிக்கலாம். இதுல லாஸ்ட்ல வருதா அன்இன்டரப்டட், அது எங்க வருதுன்ற எந்த ஸ்லோகத்திலயும் ரொம்ப அழகா வரும். மேபி அடுத்து வரக்கூடிய ஸ்லோகம் வருது இல்ல, மூணுலயுமே இல்ல. அது வெரி நைஸ் சென்டென்ஸ். அது அந்த மிக்ஸ்டா மாதாஜி? மிக்ஸ்டு இல்ல பிரபு, அது 18ல வருது மாதாஜி. 18ல வந்து டுவர்ட்ஸ் தி எண்ட். ஒரு நிமிஷம் இருங்க பிரபு, ஐ திங்க் என்னால கண்டுபிடிச்சுக்க முடியும் வித்தவுட் பீயிங் செல்ஃப். ஒரு நிமிஷம். 24 நெக்ஸ்ட் ஸ்லோகம் வருது. நாம இன்னைக்கு 22 வரைக்கும் முடிக்கலாம் சரிங்களா? அது வரைக்கும் முடிச்சு யாராவது ஸ்லோகம் வாசிங்க, போப்பட் வாசி. ஸ்லோகம் டிரான்ஸ்லேஷன் போப்பட். ஹரே கிருஷ்ணா. இதம் இதம் வாசிங்க, வாசிக்காதவங்க வாசிங்க. சோ தட் இவங்க திலகவதி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. இதம் ஹி பும்சஸ்தபஸ ஸ்ருதஸ்ய வா ஸ்விஷ்டஸ்ய சூக்தஸ்ய ச புத்தி தத்தயோஹ அவிச்யதோர்த்த கவிபிர் நிரூபிதோ யத் உத்தம ஸ்லோக குணானுவர்ணனம். சாரி மாதாஜி, ராகம் எல்லாம் அல்ல. மொழிபெயர்ப்பு. தவம், வேதக்கல்வி, யாகம், மந்திர பாராயணம் மற்றும் தானம் ஆகியவை அறிவு முதிர்ச்சிக்குரிய உயர்ந்த நோக்கத்தை கொண்டவையாகும். இவை மிக சிறந்த கவிதைகளால் வர்ணிக்கப்படுபவரான பகவானை பற்றிய தெய்வீகமான வர்ணனைகளில் உச்ச நிலையை அடைகின்றன என்று அறிஞர்கள் முடிவு செய்துள்ளனர். படிக்கவா? பொருளுரை. கலை, விஞ்ஞானம், மருத்துவம், ரசாயனம், பௌதிகம், பொருளாதாரம், அரசியல் முதலிய கல்விகளில் முன்னேறுவதற்காகவே மனித அறிவு விருத்தி செய்யப்பட்டுள்ளது. இத்தகைய அறிவை விருத்தி செய்வதால் மனித சமூகம் வாழ்வின் பூரணத்துவ நிலையை அடைய முடியும். வாழ்வின் இப்பூரணத்துவ நிலை பரமபுருஷரான விஷ்ணுவை உணர்வதில் உச்ச நிலையை அடைகின்றது. ஆகவே கல்வியில் உண்மையாகவே முன்னேறி இருப்பவர்கள் விஷ்ணுவின் தொண்டிற்காக ஆசைப்பட வேண்டும் என்று கருதி மந்திரங்கள் உத்தரவிடுகின்றன.
என்று சுருதி மந்திரங்கள் உத்தரவிடுகின்றன. துரதிருஷ்டவசமாக பூரணத்துவத்தை அல்லது தன்னுணர்வை பெறுவது என்பது விஷ்ணுவின் கருணையை பொறுத்தது என்பது விஷ்ணு மாயையின் புற அழகினால் வசீகரிக்கப்பட்டவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. விஷ்ணு மாயா என்பது நிலையற்றதும் துன்பகரமானதுமான புலனுகர்வை குறிப்பதாகும். விஷ்ணு மாயையால் கவரப்பட்டவர்கள் அறிவு வளர்ச்சியை புலன் நுகர்வுக்காக உபயோகிக்கின்றனர். ஜட பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் பகவானின் வேறுபட்ட சக்திகளிலிருந்து தோன்றியவையே. அவரது சக்தியிலிருந்து தான் அவை வந்துள்ளன. அவரது சக்தியையே அவை சார்ந்துள்ளன. அழிவுக்கு பின் அவருக்குள்ளேயே அவை ஒடுங்கி விடுகின்றன. ஆகவே அவரிலிருந்து வேறுபட்டிருப்பது ஒன்றும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் பகவான் அவற்றிலிருந்து எப்பொழுதும் வேறுபட்டவராகவே இருக்கிறார். அறிவு வளர்ச்சியானது பகவானின் தொண்டிற்காக உபயோகப்படும் பொழுது அனைத்தும் பரிபூர்ணமாக மாறிவிடுகின்றன. பரமபுருஷ பகவானும் அவரது தெய்வீகமான நாமம், புகழ், பெருமை முதலிய அனைத்தும் அவரிடமிருந்து வேறுபட்டவை அல்ல. ஆகவே கலை, விஞ்ஞானம், தத்துவம், மருத்துவம், ரசாயனம், பௌதிகம் போன்ற அனைத்தும் பகவானின் தொண்டிற்காகவே உபயோகிக்கப்பட வேண்டும் என்று எல்லா முனிவர்களும் பகவானின் பக்தர்களும் சிபாரிசு செய்துள்ளனர். கலை, இலக்கியம், கவிதை, ஓவியம் முதலியவற்றை பகவானை புகழ்வதற்காக உபயோகிக்கலாம். ஆசிரியர்கள், கவிஞர்கள் மற்றும் புகழ்பெற்ற நூலாசிரியர்கள் ஆகியோர் பொதுவாக புலனின்பத்தை பற்றிய விஷயங்களை எழுதுவதிலேயே ஈடுபட்டுள்ளனர். ஆனால் பகவானின் தொண்டை நோக்கி அவர்கள் திரும்பினால் அவர்களால் பகவானின் உன்னத லீலைகளை விவரிக்க முடியும். வால்மீகி மிகச்சிறந்ததொரு கவிஞராக இருந்தார். அதை போலவே வியாசதேவரும் பகவானின் உன்னத லீலைகளை வர்ணிப்பதிலேயே தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டனர். இதனால் அவர்கள் அழியாத புகழை பெற்றனர். அதை போலவே விஞ்ஞானத்தையும் தத்துவத்தையும் கூட பகவானின் தொண்டிலேயே ஈடுபடுத்த வேண்டும். புலனுகர்விற்குரிய கற்பனையான வரட்டு தத்துவங்களை அளிப்பதில் பயனில்லை. தத்துவத்தையும் விஞ்ஞானத்தையும் பகவானின் பெருமையை நிலைநாட்டுவதில் ஈடுபடுத்த வேண்டும். முன்னேற்றமடைந்த மக்கள் விஞ்ஞானத்தின் வாயிலாக பரம சத்தியத்தை அறிய விரும்புகின்றனர். எனவே சிறந்த விஞ்ஞானி ஒருவர் விஞ்ஞானபூர்வமாக பகவானின் இருப்பை நிரூபிக்க முயல வேண்டும். அதை போலவே பரமசத்தியமானது உணர்ந்தறியக்கூடியதும் சர்வசக்தி படைத்ததுமாகும் என்பதை நிலைநாட்டுவதற்காகவே கற்பனையான தத்துவங்களை உபயோகிக்க வேண்டும். அவ்வாறே அறிவின் மற்ற எல்லா கலைகளையும் கூட எப்பொழுதும் பகவத் தொண்டிலேயே ஈடுபடுத்த வேண்டும். பகவத்கீதையிலும் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பகவத் தொண்டில் ஈடுபடுத்தப்படாத எல்லா அறிவும் அறியாமையில் இருப்பதாகும். பகவானின் பெருமைகளை நிலைநாட்டுவதே அறிவின் சரியான உபயோகமாகும். பகவானின் சேவையில் ஈடுபடுத்தப்படும் விஞ்ஞான அறிவும் மற்ற செயல்களும் உண்மையில் ஹரி கீர்த்தனம் அல்லது பகவானை புகழ்தல் எனப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ நம்ம ஐ திங்க் அந்த பிக்சர் நம்ம பார்த்தோம் இல்லையா, கிச்சன். அதாவது அனைத்துமே நம்ம இறைவனுடைய தொன்றுக்காக அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம வந்து செயலாற்றணும். இறைவனை மையமாக வைத்து செயலாற்றணும். நம்முடைய பௌதீக பொறுப்புகளில் நாம் செயல்பட்டு இருந்தாலும் பகவான் நமக்கு இந்த ஒரு அவகாசத்தை கொடுத்துருக்கார். இந்த கடமையை நாம் நிமித்த மாத்திரம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தை கொண்டு நம்ம ஆட்டணும். இதுல நம்ம எப்படி வந்து இறைவனுக்காக இதுல வந்து நம்ம வந்து தொண்டை நம்ம வந்து மாற்றி அமைக்க முடியும் அப்படின்றதையும் நம்ம வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து புஷ்பம் இருக்கு இல்லையா, புஷ்பத்தை வந்து நமக்கு தொடுக்கக்கூடிய அந்த இது இருந்தாக்கா அந்த கலை நமக்கு தெரிஞ்சா இறைவனுடைய அவருக்கு அழகான மாலைகளை வந்து செய்வதற்கு வந்து நம்முடைய அந்த கலையை வந்து உபயோகப்படுத்தணும். இப்போ நாம் ஒரு டெய்லரிங் இதுல ஸ்கில்லா இருந்தாக்கா கண்டிப்பா இறைவனுக்கு வந்து அவருடைய ஆடைகள் இல்லையா, அவருக்கான அந்த இதுல வந்து நம்ம பட்டாடைகளை வந்து அழகா வந்து வண்ண வண்ணமா வந்து செய்து அவருக்கு வந்து அலங்காரம் படுத்துறதுக்கு நம்ம அந்த ஒரு கலையில நாம வந்து கண்டிப்பா ஈடுபடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன படிச்சிருக்கோமோ அந்த செயல்ல வந்து நாம இப்ப என்ஜினியரிங் படிச்சவங்க எத்தனையோ என்ஜினியரிங் இருக்கு இல்லையா. ஸோ அதை வந்து நம்ம இறைவனுக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல ஒரு பார்ட் டைமா நம்ம அதுல வந்து உபயோகப்படுத்தணும். இங்க ரியல் டைமா நம்ம ஒரு இடத்துல வேலை பண்ணிட்டு இருந்தாலும் அது நம்முடைய குடும்பத்திற்கு வருமானமாக வந்து நம்ம செயல்பட்டாலும் அதே கலையை வந்து நம்ம வந்து ஒரு ஆர்கிடெக்ட் இருக்காங்கன்னா கோயில் கட்டுறதுக்கு அவங்க வந்து அவங்களுடைய ஆர்கிடெக்ட் அதாவது அந்த கட்டிட கலையினுடைய அந்த நுண்ணிய கலையை வந்து அவங்க வந்து ஸ்ட்ரக்சரல் இதுக்கெல்லாமே அவங்க உபயோகப்படுத்தலாம் இல்லையா. ஸோ இப்போ வந்து ஒருத்தர் டாக்டரா இருந்தாக்கா ஒரு டெம்பிள் ரிலேட்டட் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் உண்டு இல்லையா. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம வந்து ஒரு தொண்டு செய்யறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம போய் பண்ணலாம். இல்லை அந்த டெம்பிள் மூலிமா எங்கேயாவது ஃப்ரீ கேம்ப்ஸ் எல்லாம் வந்து பண்ணுவாங்க, அந்த கேம்ப்ஸ்ல போய் நம்ம ஃப்ரீயா சேவை பண்ணிட்டு வரலாம். இப்படி
நம்முடைய அன்றாட நம்முடைய ஓன் பர்சனல் ஸ்கில்ஸை வந்து இறை தொண்டுல வந்து நாம வந்து சிறிதளவாகும். இப்ப நமக்கு அந்த மாதிரி அவகாசமே இல்லை. என்னுடைய படிப்பு வந்து அந்த மாதிரி இல்லை. இப்ப லீகல் படிச்சிருந்தாலும் நம்ம டெம்பிளுக்கு ஏதாவது டிஸ்பியூட் இருந்தா அதை வந்து நம்ம கிளியர் பண்ணலாம் இல்லையா? அதே மாதிரி வந்து ஃபினான்ஸ் சிஏ இருந்தாக்கா நம்ம டெம்பிளுக்கு ஏதாவது அக்கௌண்ட்ஸில் போய் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து நம்முடைய ஸ்கில்ஸை வந்து நம்ம வந்து இறைவன் தொண்டுக்கு வந்து ஒரு பாகத்தை வந்து நம்ம கண்டிப்பாக செயல்படணும் இல்லையா? அது என்ன ஆகுனாக்கா நமக்கு நாம் மாற்றக்கூடிய அந்த ஸ்கில் செட்லேயே நம்ம ரொம்ப பக்குவம் அடையும். நம்மளையே அறியாம அது பக்குவத்துக்கு கொண்டு வந்து விடும். எது கரெக்டு எது தவறு என்றதை வந்து கரெக்டாக நமக்கு சுட்டி காட்டக்கூடிய அந்த பக்குவத்தை வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ அப்படி முடியலையா, அட்லீஸ்ட் நம்ம சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியத்துல வந்து ஒரு பகுதியை வந்து இறைவனுக்கு வந்து இறைவனுடைய தொண்டுக்கு நாம தானமாக வழங்கணும். ஸோ சேரிட்டி பண்ணாம வந்து ஆஸ்டாரிட்டி சேரிட்டி இல்லையா? தவம் தானம், அதுக்கு அடுத்து வந்து யக்ஞம் தானம் தவம், இந்த மூன்றுமே செய்யாம ஒருத்தர் வாழ்க்கையில வந்து தூய்மை அடையவே முடியாது. அதனால ஏதோ ஒண்ணுத்துல வந்து நம்ம கண்டிப்பா வந்து நம்முடைய செயல்களை எப்பொழுதுமே நிலைப்படுத்திக்கணும். ஸோ அது நமக்கு என்றைக்குமே உதவும். ஓகே, ஸோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்சகல்பதாரூபியஸ்ச கிருபா சிந்துபியவச்ச பதீதானாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மீண்டும் புதன்கிழமை let us meet actually. ஒரு நிமிஷம் வெட்னஸ்டே